ஏ ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை லெவல் 1ல இருக்கும். 18 days course. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம பகவத்கீதை 18 days course லெவல் 1ல இருக்கும். அதுல 18வது அத்தியாயம் நல்லபடியா பகவானோட அனுகிரகத்துல நம்ம பார்க்க போறோம். மற்ற பகவத்கீதையில 18 அத்தியாயங்கள். அதுல நம்ம இன்னைக்கு 18வது அத்தியாயம் பார்க்க போறோம். மோட்ச சந்நியாச யோகா, துறவரத்தின் முழுமை அப்படின்றதுதான். துறவரம் அப்படின்றது இந்த ஜட உலகத்துல இருந்து நம்ம விலகி இருக்கிறது தான் துறவரம் அப்படின்றது. அப்படின்னும் போது நம்ம இதுல இருந்து விலகி பகவான்கிட்ட சரணாகதி இப்படி பண்றது அப்படின்றதையும் நமக்கு இங்க பகவான் குறிப்பிட்டு கொடுப்பாங்க. அதன் படிக்கு நம்ம வந்துட்டு பகவத்கீதை நமக்கு கொடுத்த உபதேசங்கள் படி நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தோம், ரெகுலேட்டடா நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பா இந்த பிறப்பு சுழற்சியில இருந்து விடுதலையாகி நித்தியமான பகவானை நம்ம பகவான் லோகத்தை நம்ம அடைஞ்சிருவோம் அப்படின்றது அங்க தாத்பரியம். ஏன்னா நம்ம தேவையில்லாத இடத்துல தேவையில்லாத கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். நமக்கு அது இவ்வளவு நாள் தெரியல இதுதான் அப்படின்றத நம்ம பிரதானமா நினைச்சு நம்ம வாழ்ந்துட்டு இருந்துட்டோம். ஆனா இது நம்மளோட இடம் கிடையாது. இந்த பிறப்பு சுழற்சி, இந்த கஷ்டங்கள் இதெல்லாம் நம்ம அனுபவிக்கிறதுக்கு வேண்டாம் அப்படின்றது அங்க தாத்பரியம். நித்தியமான பகவான், நித்தியமான உறவு, நித்தியமான பக்தி, நித்தியமான ஆத்மா, இதெல்லாம் தான் பிரதானம் அப்படின்ற நல்லபடியா தெரிஞ்சு நம்ம வாழ்க்கைய அப்லிஃப்ட் பண்றோம். நார்மலா சஞ்சலம்லாம் நிறைஞ்ச, மன கஷ்டம் நிறைஞ்ச, அதுவும் நிரந்தரம் இல்லாத சரீரம், அது சார்ந்த உறவுகள், அது சார்ந்த ஆப்லன்ஸ், இதுலயே நம்ம ரொம்ப கவனத்தை செலுத்தி ரொம்ப மன உளைச்சல், கஷ்டம், சஞ்சலம் இதெல்லாம் நம்ம அனுபவிக்கிறோம் இல்லைங்களா? அப்ப அதுல இருந்து நம்ம விடுதலை ஆகணும் அப்படின்னா அது பக்தியால மட்டும்தான் முடியும். ஏன்னா பகவான் என்னைக்கும் நமக்கு உறவு, பக்தி என்னைக்குமே நித்தியம், ஆத்மாவும் நித்தியம். அப்ப இந்த மாதிரி நிலைப்பாட்டுக்கு நம்மள உயர்த்திக்கணும். அப்போ நம்ம கிட்ட அந்த தேவையில்லாத கஷ்டங்கள், சிரமங்கள், மன உளைச்சல்கள் இது எதுவுமே நமக்கு வராது. அதனால எப்பயுமே ஆன்மீகத்துல தான் நம்மளால மன அமைதியோட சந்தோஷமா இருக்க முடியும். எல்லாரையும் அன்போட பார்க்கணும். எல்லாருக்கும் நம்மளால என்ன கடமைகள் உண்டு அது எல்லாத்தையும் நம்ம சிறப்புற செய்யணும். யாரும் நம்மள ஒரு குறையும் சொல்லாதபடி நம்ம குடும்பத்துக்கு வேணுங்கிறதெல்லாம் நல்லபடியா செய்யலாம். அதே மாதிரி நம்ம என்ன கடமைகளோ அதையும் நம்ம நல்லபடியா செய்யலாம். ஆனால் எல்லாத்தையும் அன்போடு இருக்கணும். ஆனா பற்றுதல் இல்லாம, பகவானுக்கும் அவங்களுக்கும் தனி சம்பந்தம் இருக்கு அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல நம்ம ரொம்ப உரிமை எடுத்து கிட்டக்க போக போகதான் நமக்கு மனக்கசப்பு வரும். கொஞ்சம் விலகி அதே சமயத்துல நம்ம அவங்ககிட்ட அன்போட கடமையெல்லாம் செஞ்சு பகவானுக்கு முழுமையான பக்தி செஞ்சு வாழ்ற அந்த வாழ்க்கை இருக்கு இல்லையா, அது ரொம்ப இனிமையான வாழ்க்கையா இருக்கும். நமக்கு எந்த ஒரு கசப்பான அனுபவத்தையும் நமக்கு தரவே தராது. அதுதான் சிறந்த ஒரு நிலைப்பாடு. அப்படியே நமக்கு கஷ்டம் வந்ததுனால அது கர்மத்தினால, அதுவும் பகவான் நம்மள பாதுகாத்து இவ்வளவு கொஞ்சம் சிரமம் கொடுத்திருக்காங்க அப்படின்ற அந்த நிலைப்பாடு இல்லைங்களா? பிரகலாத் மகாராஜரை பகவான் பாதுகாத்த மாதிரி நம்ம பக்தியும் நம்பிக்கையும் மட்டும் இருந்தாலே போதும். மிச்சம் எல்லாம் பகவான் அனுகிரகம். நம்மளே மீறி அதுல இருந்தா நம்மளை பாதுகாத்துக்கணும்னு நம்ம நினைச்சாலும் அது நம்மளால முடியாது இல்லைங்களா? அது இப்ப பிரகலாத் மகாராஜரை தன்னை காப்பாத்திக்கணும்னு நினைச்சிருந்தா முடிஞ்சிருக்காது. பகவானால மட்டும்தான் காப்பாத்த முடிஞ்சது. அதே மாதிரி கஜேந்திரன் அவங்களையும் என்னாச்சு, அவங்க கூட அவங்க ஃபேமிலி இருந்தாங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க, குழந்தைங்க இருந்தாங்க. அவங்களே ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க கஜேந்திரன் இல்லைங்களா? ஆனா அவங்கள காப்பாத்திக்க முடிஞ்சதா முதல்ல கிட்ட இருந்து முடியல. அது மாதிரிதான் நம்ம பகவான் நம்பிக்கையோட பக்தியோட நம்ம இருந்தோம் அப்படின்னாலே பாதுகாப்பு பகவானால மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படின்ற அந்த நிலைப்பாட்டுல நம்ம தெளிவோட நம்ம வாழ்க்கைய பக்தி மார்க்கத்துல வாழறதுதான் சிறந்த ஒரு வாழ்க்கை அப்படின்னு நிலைப்பாட்டில் நம்ம எல்லாரும் அனுகிரகத்தோட பகவத்கீதை தெரிஞ்சுக்கிறோம். ஒரு ஆத்மாவுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா பகவானோட சம்பந்தம். அது கிரந்த வடிவிலும் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு யார் வேணும்? ஆச்சாரியர்கள், குரு, பரம்பரை. அந்த வகையில நம்ம எல்லாருமே ரொம்ப சுக்கிரத்தையோட இருக்கோம். பகவானோட கிரந்தம் பகவத்கீதை பாகவதம் நமக்கு ரொம்ப கிட்டக்க அதை நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்க முடியுது. அதையும் நம்ம பரம்பரையோடைய வேற யாரோ மனசுக்கு தோணுது சொன்னவங்க அப்படின்னு இல்லாம பரம்பரையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம்ன்றது மிகப்பெரிய சுக்கிருத்தி. இதை விட ஒரு நல்ல ஒரு விஷயம் ஒரு ஆத்மாவுக்கு அமைப்பு இருக்குமா அப்படின்னா கிடையவே கிடையாது. சரிங்களா? அது நம்ம இந்த ஜட உலகத்துல நினைச்சு பார்த்தோம்னா நிறைய பணமோ இல்ல நிறைய பேரோ புகழோ அப்படின்னு அதெல்லாம் இல்ல. ஒரு ஆத்மாவுக்கு கிடைக்க வேண்டியதுன்றது பகவானோட சம்பந்தமான கிரந்தமும் பரம்பரை ஆச்சாரியர்கள் தான். அந்த வகையில நம்ம எல்லாருக்குமே கிடைச்சிருக்கு. இது கெட்டியா பிடிச்சுக்கணும்.
நம்ம வாழ்க்கை அமைதியா சந்தோஷமா பக்திமயமான, அதே மாதிரி எல்லாருக்கும் நம்மள பிடிக்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை நம்மள ஃபாலோ பண்ணணும். அவங்க பக்தியில எவ்வளவு இனிமை இருக்கா, எவ்வளவு அமைதி சந்தோஷம் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சு நம்மள ஃபாலோ பண்ற அளவுக்கு நம்ம வாழ்க்கை சிறப்புற நம்ம வாழ்ந்து பகவானை அடையணும் அப்படின்ற வேண்டுதலோட இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 18 நம்ம பார்க்கலாம். மோட்ச சந்நியாச யோகம். ஹரே கிருஷ்ண துர்கா மாதாஜி, மங்களாச்சரண் வாசிச்சிடலாங்களா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண ஜெயந்தி மாதாஜி. हरे कृष्णा जयंती माता जी. हरे कृष्णा माता जी. हरे कृष्ण माता जी. प्रणाम माता जी. हरे कृष्णा. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानासनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णववंश श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सगगण ललिता श्री विशाखान्वितां च. हे कृष्णा करुणा सिंधु दीन बंधु जगत्पदे गोपेश गोपिका कांता राधा कांता नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय ओ ब्राह्मण हिताय स जगत हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावदन्ताय कृष्ण प्रेम प्रदाय दे कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरति विषये नमः. गुरवे गौरव चंद्राय राधियाय तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तत् भक्ताय नमो नमः. नमः ओम विष्णुपादाय कृष्ण प्रस्थाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी निधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्य सात तेसतारिणे. पंचतत्वमहं कृष्णं भक्तरूप स्वरूपं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिहं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरव भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण माता जी. हरे कृष्ण माता जी. थैंक यू जयंती माता जी. हरे कृष्णा. हरे कृष्ण. हरे कृष्ण दुर्गा माता जी 18.1 श्लोकम वासिச்சு கொடுக்கறீங்களா? हरे कृष्ण माता जी. हरे कृष्ण माता जी. ओम श्री परमात्मने नमः. अथ अष्टादशोऽध्यायः मोक्ष संन्यास योगः. अर्जुन उवाच संन्यासस्य महाबाहो तत्त्वम् इच्छामि वेदितुम्. त्यागस्य च हृषिकेश पृथक् केशी निषूदन. हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே அப்படின்னு பகவான்கிட்ட கொஸ்டின் கேக்குறாங்க. என்ன கேக்குறாங்க அப்படின்னா, தியாகம்னா என்ன, சந்நியாசம்னா என்ன அப்படின்றத பகவான்கிட்ட கேக்குறாங்க. இப்ப அவங்க கிட்ட ஒரு சந்தேகம் இருக்கு இல்லைங்களா? அத கேசி அசுரனை கொன்றவரே அப்படின்னு பகவானை குறிப்பிடுறாங்க. என்ன அப்படின்னா, கேசி அப்படின்ற இந்த குதிரை அசுரனை பகவான் அழிச்சாங்க இல்லையா? அந்த மாதிரி என்கிட்டயும் ஒரு அசுரன் இருக்கு. இந்த சந்தேகம் அந்த இருக்கு இல்லைங்களா, அந்த டவுட்ஸ் நம்ம கிட்ட, அது என்கிட்ட இருந்து போகணும். எப்படி கேசி அழிச்ச மாதிரி என்கிட்ட உள்ள இந்த டவுட்ஸ் நீங்க கிளியர் பண்ணணும் அப்படின்றத சொல்றாங்க. அது பகவானால மட்டும்தான் முடியும் இல்லைங்களா? அதுக்கப்புறம் புலன்களின் அதிபதியே, புலன்களோட அதிபதி யாரு? பகவான் ரிஷிகேஷா அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அப்ப புலன்களின் அதிபதி பகவான் அப்படின்றது. அதனாலதான் நம்ம பகவானே திருப்தி பண்ணணும். அதுதான் நம்மளோட உண்மையான சென்ஸ் கிராட்டிபிகேஷன். பகவான் திருப்தினா நம்மளும் திருப்தி, குழந்தைங்க திருப்தினா அம்மா திருப்தி அடைகிறாங்க இல்லைங்களா? அதே மாதிரிதான் சரிங்களா? பகவான் திருப்தி அடையும் போது நம்மளும் திருப்தி அடையும். அப்ப புலன்களின் அதிபதி யாரு? பகவான் அப்படின்றதெல்லாம் நம்ம இங்க இருந்து தெரிஞ்சுக்கிறோம். இப்ப என்ன கேட்டிருக்காங்க அர்ஜுனர்? தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கம் என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. அதுக்கு பகவான் என்ன குறிப்பிடுறாங்கன்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 18.2 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी. हरे कृष्ण गीता माताजी. हरे कृष्ण माता जी. प्रणाम
Mataji, pronounce Mataji, Gita Mataji. भगवानोवाच काम्यानां कर्माणां यासां संन्यासां कवयो विदुः सर्वकर्म फलत्यागं प्रासुत्यागं विचक्षण புருஷோத்தமர் கூறின ஜட ஆசைகள் அடிப்படையாக கொண்டு செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்று சான்றோர் அறியப்படுகிறது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் கூறுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப சந்நியாசம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆசைகள் அதுல இருந்து விடுதலை ஆகியிருக்கிறது சந்நியாசம். துறவரம், இப்ப முனிவர்கள் ரிஷிகள் அவங்க எப்படி இருக்காங்க, இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து விலகி காட்டுல தனியா தவம் பண்றாங்க இல்லைங்களா, அவங்களை நம்ம சன்னியாசின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அந்த மாதிரி ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை, இந்த ஜட விஷயங்களை அனுபவிக்கணும் அப்படின்ற செயல்களை தொடர்ந்து இருக்கிற நிலை சந்நியாசம். அதே தியாகம் அப்படின்றது என்னன்னா, இந்த செயல்கள் எல்லாமே நம்ம செய்வோம், ஆனா பலனை எதிர்பார்க்காம செய்வோம். அதுதான் அர்ஜுனர் போர் பண்றாங்க, ஜட சம்பந்தப்பட்ட செயல், ஆனா அது அவங்களோட கடமையா பகவானுக்காக பலனை எதிர்பார்க்காம தர்மத்துக்காக செய்யறாங்க இல்லைங்களா. அந்த நிலை தியாகம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.3 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்திராணி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. त्याज्यं दोषवदित्येके कर्म प्राकूर्म निशिनः यज्ञतान तप कर्म நத்யாத்யமிதி சாபரே. எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப எல்லா பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி, இப்ப பாத்தீங்கன்னா அர்ஜுனர் கூட என்ன சொல்றாங்க, நான் போர் பண்ணா பாவம் சேர்ந்துடும், குடும்ப பாரம்பரியம் கெட்டு போயிடும், சந்தோஷம் இல்ல அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, அவங்க ஆரம்பமே அப்படிதான் ஆரம்பிச்சது இல்லையா. அர்ஜுன விஷாத யோகம் அப்படின்னு, போர் பண்ண விருப்பம் இல்ல, அதுல நமக்கு பாபம்லாம் வந்துடும் அப்படின்லாம் நிறைய மென்டல் ஸ்பெகுலேஷன் எல்லாம் என்ன பண்ணாங்க, இந்த சரீரம் சார்ந்த விஷயமா யோசிச்சு அதனால என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சாங்க இல்லைங்களா. அப்ப அந்த மாதிரி அது அர்ஜுனர் அப்படி யோசிக்க மாட்டாங்க. பகவான் மாயத்திரை கொடுத்து நமக்கு பகவத்கீதை கிடைக்கணும், நம்ம வாழ்க்கையில சரி தவறு தெரிஞ்சு வாழ்க்கை நல்லபடியா வாழணும் அப்படின்றதுக்காக தான் அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு மாயத்திரை கொடுத்தாங்க இல்லைங்களா. அப்ப இந்த மாதிரி நம்ம செய்யற செயல்கள்ல தோஷம் அப்படின்னு எண்ணி அதை நம்ம விட்டுடணும் அப்படின்னு அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். ஆனாலும் யாகம், தானம், தவம் இதெல்லாம் என்னைக்குமே நம்ம கைவிடவே கூடாது அப்படின்னு சாதுக்கள் கூறுகின்றனர். நேத்துக்கு நம்ம பிரத்யேகமா பார்த்தோம் இல்லைங்களா, யாகம் எப்படி பண்ணணும், தானம், தவம் இதெல்லாம் எப்படி பண்ணணும், ஏன் அதெல்லாம் நம்ம பண்ணணும், நம்மள பியூரிஃபிகேஷன் பண்ணிக்கிறதுக்காக இல்லைங்களா. தவம் பண்ணும்போது, தானம் பண்ணும்போது, யாகம் பண்ணும்போது நம்மளோட பாபங்கள் தொலையும், அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஆன்மீகத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும், அனர்த்தங்கள்லாம் குறையும். ஏன்னா வேதத்தை நம்ம ஃபாலோ பண்றதுனால நம்மளுக்கு தூய்மையுடையவங்களா இருப்போம். பாபங்கள் நம்ம செய்யாம, அதுல ஈடுபடாம அந்த பாப விளைவுகள் வராம பாதுகாக்கும் நம்மள. அப்ப நம்ம அவசியம் என்ன பண்ணணும், யாகம், தானம், தவம், கலியுகத்தோட தவம், பகவானோட நாமம் இல்லைங்களா, இதெல்லாம் நம்ம எப்பயுமே செய்யணும் அப்படின்றதான் சாதுக்கள் சொல்றாங்க அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.5 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யஜ்ஞதான தப கர்ம நாத்யாயந்தம் காரியம் ஏவ தத் யஜ்ஞோ தானம் தபஸ்சைவ பவானானி மனிஷினாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றென்றுமே துறக்க கூடாது, அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மிகச்சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப நம்ம இந்த மாதிரி யாகம், தானம், தவம் நம்ம என்னைக்குமே கைவிடவே கூடாது, அது நம்மளோட கடமை இல்லைங்களா. சம்ஸ்காரங்கள் நம்ம அவசியம் ஃபாலோ பண்ணணும். அதுவும் எப்படி பண்ணணும், சத்துவகுணத்துல இருந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நம்ம நேத்திக்கு நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த மாதிரி நம்ம செய்யறதுனால என்ன ஆகும், மிக சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றன. நல்ல முன்னேற்றம் அடைஞ்ச நிலையிலயும் உள்ளவங்களும் என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் அவசியம் பண்றதுனால அவங்களுக்கு என்ன ஏற்படுது, பெர்ஃபெக்ஷன் நல்லபடியா அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா.
Hare Krishna Mataji, 18.6 slokam. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Sharmila Mataji, Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Pranams Mataji. Mataji. Etan yatutu karmani sangam tayaktva palanicha kartavyani ti me partha nish sidam madam uttamam. இத்தகு செயல்கள் அனைத்தையும் பற்றுதல் இன்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். பிருத்தாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே, துர்கா மாதாஜி, எனக்கு லாஸ்ட் லைன் கேட்கல. ஹரே கிருஷ்ண மாதாஜி, இப்ப கேக்குதுங்களா மாதாஜி? மாதாஜி எங்களுக்கு கேட்டுச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதுதான் மாதாஜி, அதுக்குதான் செக் பண்ணிப்பேன். நெட் ஸ்டேபிள் காமிக்குது சில சமயம். ஹரே கிருஷ்ணா. எங்களுக்கெல்லாம் கேட்டது மாதாஜி. சரி சரி, அதுதான் கிளாரிஃபை பண்ணிக்கிட்டு மன்னிக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பிரணாம்ஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும் அப்படின்றத பாக்குறோம். அப்ப இங்க நம்ம என்ன பாக்குறோம்? இப்ப நம்ம இந்த மாதிரி யாகம், தானம், தவம் இதெல்லாம் நம்ம அவசியம் பண்ணணும். அது எப்படி பண்ணணும்? பற்றுதல் இல்லாம நம்மளோட கடமையா, அதே மாதிரி பலனை எதிர்பார்க்காம நம்ம செய்யணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் சத்துவகுணத்திலிருந்து செய்யறது அப்படின்றத பாக்குறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி செய்யறதுதான் சிறந்தது. அப்ப பகவான் நமக்கு என்ன கொடுக்குறாங்க? சந்நியாசத்தை விட சிறந்தது இப்ப இது தியாகம். அதாவது நம்ம எல்லா கடமைகளையும், யாகம், தானம், தவம் இதெல்லாம் நம்ம அவசியம் செய்யணும். ஆனா இந்த நிலைப்பாட்டில இருந்து நம்ம செய்யணும். பற்றுதல் இல்லாம, பலனை எதிர்பார்க்காம கடமையா செய்யணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எதனால இதெல்லாம் அவசியம் நம்ம செய்யணும்னு பகவான் நம்மளுக்கு குறிப்பிடுறாங்க பகவத்கீதையில. இது நம்மள தூய்மைப்படுத்தும். அதனால நம்ம அவசியம் இதை செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். இப்போ யாரெல்லாம் அதாவது குணங்கள்ல உள்ளவங்க எப்படி பண்ணுவாங்க இந்த யாகம், தானம் இதெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நேத்துக்கும் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு இந்த 18.7, 8, 9 ஸ்லோகங்கள்ல எப்படி குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இக்னரன்ஸ் மோட்ல உள்ளவங்க, அறியாமை காரணமா அவங்க பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளை சரியான நிலைப்பாட்டுல இருந்து அவங்க செய்ய மாட்டாங்க. நம்ம நேத்துக்கே பார்த்தோம் இல்லைங்களா? அவங்கள யாகம் பண்ணா கூட வேத மந்திர உச்சாரணம் இருக்காது, புரோகிதர்கள் இருக்க மாட்டாங்க, அதை அவங்களுக்கு தட்சணை கொடுக்க மாட்டாங்க, அப்படியெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு அறியாமை, சரி தவறு தெரியாம எப்படி பண்ணணும், வேதத்துல எப்படி குறிப்பிட்டிருக்கு அந்த நிலைப்பாடுலாம் தெரியாம பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் செய்வாங்க. அது தவறான முறை. அதே மாதிரி பேஷன்ல உள்ளவங்க, ரஜோகுணத்துல உள்ளவங்க, பயம், செய்யலைன்னா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு ஒரு பயம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு பலனை எதிர்பார்த்தவங்க செய்வாங்க இல்லைங்களா? அப்படின்னும் போது அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடும் அவ்வளவு சிறந்த ஒரு நிலைப்பாடு கிடையாது. ஆனா குட்னஸ்ல உள்ளவங்க எப்படி பண்ணுவாங்க? கடமையா, அத பற்றுதல் இல்லாம, பலனை எதிர்பார்க்காம செய்வாங்க இல்லைங்களா? அதுதான் சரியான நிலைப்பாடு. யாகம், தானம், தவம்லாம் இந்த நிலைப்பாட்டுல அவசியம் எல்லாரும் செய்யணும், நம்மள புனிதமாக்கிக்கிறதுக்காக அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 18.13, 14 ஸ்லோகங்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பிரணாம்ஸ் பிரபுஜி. 13:14. எஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பச்சைதானி மகாபாகோ காரணானி நிபோதமே சாங்கேய கிருதாந்தே புரோக்தானி சித்தையே சர்வ கர்மானாம். பலம் பொருந்திய புயங்களுடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேறுவதற்கு வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள். 14. அதிஷ்டானாம் ததா கர்த்தா கரணம் சப்ருத விதம் விவிதாஷ் சப்ருதத் சேஷ்டா தைவம் சைவாத்திர பஞ்சமம். செயலுக்கான இடம் உடல், செய்பவன், பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள், இறுதியாக பரமாத்மா, இவையே செயலுக்கான 5 காரணங்களாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. இப்போ நம்ம 13வது ஸ்லோகம் பாக்குறோம். இதுல என்ன பகவான் குறிப்பிட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். அதாவது செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் சரிங்களா, வேதாந்தத்தின் படி, வேதத்தின் சாராம்சம் வேதாந்தம், அதாவது கோட் வேர்டா இருக்கும், ஃபார்முலாவா இருக்கும், அதுதான் வேதாந்தம் சரிங்களா. அந்த வேதாந்தத்தின் படி 5 காரணங்கள் உள்ளன.
நம்ம ஒரு செயல் நடக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லைங்களா, நான் நினைச்சேன் இந்த செயல் நடந்தது அப்படின்னு. அந்த மாதிரி கிடையாது. ஒரு செயல் நடக்கிறதுக்கு 5 காரணங்கள் இருக்கு. அந்த 5 காரணங்களும் பொருந்தி வந்தாதான் அந்த செயல் நல்லபடியா நிறைவேறும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, செயலுக்கான இடம் நம்மளோட சரீரம், அதுக்கப்புறம் செய்பவன் ஆத்மா, பல்வேறு புலன்கள் நம்மளோட புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள் நம்மளோட என்டிவர், இதெல்லாம் தாண்டி இறுதியா பரமாத்மா பகவானோட அனுகிரகம். இந்த 5 சேர்ந்து இருக்கும் பொழுதுதான் நம்மளால என்ன பண்ண முடியும், ஒரு செயலை நல்லபடியா நிறைவேற்ற முடியும். ஆனா நம்ம என்ன நினைச்சிருவோம், நம்ம தனிப்பட்ட முறையில நம்மளாலேயே ஒரு செயலை அடைஞ்சிட முடியும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா. ஒரு செயலை பண்ணி நம்ம ஒரு விஷயத்தை அடைய முடியும் நம்ம நினைக்கிறோம். இல்லைன்னா நம்மளால அது நடக்கலையே அப்படின்னு வருத்தப்படுறோம். ஆனா நம்ம ஒரு செயலை நம்ம நல்லபடியா அடையணும் அப்படின்னாலே, அதாவது செயல் பண்ணி நம்ம ஒரு விஷயத்தை அடையணும்னாலே அதற்கு இந்த 5 விஷயங்களும் பொருந்தி வரணும். அப்பதான் அந்த செயல் நல்லபடியா கைகூடும். என்னென்ன, சரீரம் ஒத்துழைக்கணும், செய்பவன் நம்மளுக்கு அந்த எண்ணம் இல்லைங்களா, அப்புறம் பல்வேறு புலன்கள், அதுக்கப்புறம் பலதரப்பட்ட முயற்சிகள் நம்ம அந்த செயலை அடையிறது, அந்த ஆசை விருப்பத்தை அடையிறதுக்காக. இப்ப யாகம் பண்றோம்னா அந்த யாகத்தை கம்ப்ளீட் பண்றதுக்கு, இறுதியாக பகவானோட அனுகிரகம், இவை எல்லாமே காரணமா இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.16 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. ஸ்ரீவித்யா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. तत्रैवं सति कर्तारमात्मानं केवलं तु यः पश्यत्यकृत बुद्धित्वान् स पश्यन्ति दुर्मतिः। எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப இந்த 5 காரணங்களும் உணராம தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் நம்ம தான் காரணம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டோம் அப்படின்னா விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. அதாவது சாஸ்திரம் தெரியாம நாலேஜ் சரியா புரிஞ்சுக்காம இருக்கும் அப்படின்றது அங்க கான்செப்ட். சரிங்களா. அப்ப ஒரு விஷயம் பொருந்தி வரதுக்கு 5 காரணங்கள் கைகூடி வரணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். மாதாஜி 18.18 ஸ்லோகங்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண வித்யாலட்சுமி மாதாஜி. हरे कृष्णा माताजी. कृष्ण माताजी. प्रणाम माताजी. प्रणाम माताजी. जन्याम जयोनयम त्रिजानाता त्रिविधा कर्मसोताना करणम कर्म कर्तेति त्रिविध कर्ममक्रः. அறிவு, அறியப்படும் பொருள், அறியபவன் ஆகிய 3 செயலை தூண்டுபவை. புலன்கள், செயல் செய்பவன் ஆகிய 3ம் செயலை உண்டாக்குபவை. கிருஷ்ண மாதாஜி. இப்போ இந்த விஷயங்கள்லாம் நம்ம முக்குணங்களோட சம்பந்தப்படுத்தி பார்க்க போறோம். சரிங்களா. இதுல நம்ம அனலைஸ் பண்ணிக்கலாம். நம்ம எந்த நிலைப்பாட்டுல இருக்கோம், நம்ம எந்த நிலைப்பாட்டுக்கு நம்ம வரணும் அப்படின்றத பகவான் நமக்கு ரொம்ப தெளிவா விளக்கம் கொடுத்திருப்பாங்க. என்னென்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன், இது 3 செயலை தூண்டுபவை. இந்த 3 தான் நம்மள ஒரு விஷயத்த செய்யறதுக்கு தூண்டும். சரிங்களா. இப்போ ஒரு குலோப் ஜாமுன் இருக்கு, அது அறியப்படும் பொருள். நம்மளோட இன்டெலிஜென்ஸ், அறிவு, அது என்ன பண்ணும், சாப்பிடணும், அது நம்ம உணவு பொருள் அப்படின்னு நம்மளுக்கு குறிப்பிட்டு கொடுக்கும். அறிபவன் ஆத்மா. அப்ப நமக்கு என்ன தோணும், ஒரு விஷயத்த ஜட இன்ப பொருள் ஒண்ணு பாக்குறோம், அறிவு சொல்லுது, அறிபவன் நம்ம என்ன பண்ணும், அந்த செயலை தூண்டும், சாப்பிடணும் அப்படின்னு நம்மளுக்கு தோணும். புலன்கள், செயல், செய்பவன். நம்மளோட புலன்கள் என்ன பண்ணும், நாக்கு, குலோப் ஜாமுன் சாப்பிட்றதுக்கு நாக்கு இல்லைங்களா, சுவையை அனுபவிக்கிறதுக்கு. அப்ப புலன்கள், செயல், அதை சாப்பிடுறோம் இல்லைங்களா, செய்பவன் ஆத்மா ஆகிய 3 செயலை உண்டாக்குபவை. ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிறோம், செயலை தூண்டுது, அதுக்கப்புறம் அந்த செயலை நம்ம செஞ்சுக்கிறோம், என்டிவர் பண்ணி நம்ம அதை அடைஞ்சிரும், சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ் பண்ணிக்கிறோம் இல்லைங்களா. அப்ப அதுக்கு சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ் பண்ணிக்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன வேணும், புலன்கள் வேணும், அப்புறம் செயல், அந்த என்ஜாய்மெண்ட் பண்றோம் இல்லைங்களா, நல்ல குலோப் ஜாம் டேஸ்டா சாப்பிடுறோம், அப்புறம் செய்பவன் ஆத்மா அப்படின்றது. அப்ப இந்த மாதிரி 3 விஷயங்கள் செயலை தூண்டுபவை, 3 விஷயங்கள் செயலை உண்டாக்குபவை அப்படின்றது. அப்ப நம்ம ஒரு செயல் முழுசா முடிக்கிறதுக்கு இந்த 6 விஷயமும் இருக்கணும் இல்லைங்களா. அப்ப இதெல்லாம்
சத்துவகுணத்தில் உள்ளவங்களோட அறிவு எப்படி இருக்கும், ரஜோகுணத்தில் உள்ளவங்களோட அறிவு எப்படி இருக்கும், தமோகுணத்தில் உள்ளவங்களோட அறிவு எப்படி இருக்கும், அந்த மாதிரி நம்ம புலன்கள், செயல், செய்பவன் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம வரிசையா இப்ப நம்ம பார்க்க போறோம் வர ஸ்லோகங்கள்ல. இதுல நம்மள வந்துட்டு நம்ம பாத்துக்கணும், நம்ம எந்த நிலைப்பாட்டுல இருக்கோம் அப்படின்றத. ஹரே கிருஷ்ண துர்கா மாதாஜி 18.19, 20, 21 ஸ்லோகங்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கீதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண மாதாஜி. ஞானம் கர்ம 22 20 மாதாஜி. 22 வரைக்கும் மாதாஜி. Okay, 19, 21, 22. ஞானம் கர்ம ச கர்த்த ச ஸ்ரீதைவ குணபேததः ப்ரோத்யதே குணசங்கேன யதா ஸ்ருணு தான்யவி. ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் ஆகியவற்றிலும் 3 வகை உண்டு. தற்போது அவற்றை என்னிடமிருந்து கேட்பாயாக. சர்வ பூதேஷு ஏனைகாம் பாவம் அவ்யயம் ஈஷதே அவிபக்தம் விபக்தேஷு தஜ்ஞானம் வித்தி சாத்விகம். உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவ குணத்தில் இருக்கும் அறிவாகும். இப்ருதவேன து யஜ்ஞானம் ஞானபவான் பிரகிருத்விதான் வேதி சர்வேஷு பூதேஷு தத் ஞானம் வித்தி ராஜசாம். எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடலில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக ஒரு காண்கின்றானோ அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 22 வாசிச்சிட்டீங்களா மாதாஜி? 22 ஆசி மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண. யத்து கிருஷ்ண வத் ஏகஸ்மின் கார்யோ சக்தம் அவைத்துகம் அதத்வாத வத் அல்பம் ச தத் தாமசம் உதாகிருதம். எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றி அறிவின்றி ஒரு விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாவுமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இப்போ ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப, சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணத்துக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் இந்த 3த்தையும் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அதுல இப்ப நம்ம பார்க்க போறது அறிவு. சத்துவகுணத்தில் உள்ள அறிவு எப்படி இருக்கும், ரஜகுணத்தில் உள்ள அறிவு எப்படி இருக்கும், தமோகுணத்தில் உள்ள அறிவு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க போறோம். அப்ப உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரித்திருக்கப்பட்டாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக இப்ப நம்ம பாக்குறோம் இல்லைங்களா, நிறைய ஸ்பீஷிஸ், அதாவது நீர்வாழ் உயிரினங்கள், அப்புறம் ரெப்டைல்ஸ் இருக்கு, பிளான்ஸ் இருக்கு, அதுக்கப்புறம் பறவைகள், விலங்குகள், மனிதர்கள்லயே பிடிச்சவங்க, பிடிக்காதவங்க, இப்படி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா. அப்ப இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருந்தாலும் இவங்க எப்படி பார்ப்பாங்களாம், ஆத்மாவா பார்ப்பாங்க. சரிங்களா? அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ, எல்லாருமே ஆத்மா. எல்லா உயிரிலும் மரம், செடி, கொடியிலயும் ஆத்மா இருக்கு, பறவைகள், விலங்குகள்லயும் ஆத்மா இருக்கு, மனிதர்களையும் பிடிச்சவங்களாலும் பிடிக்காதவங்கனாலும் ஆத்மா. பண்டிதா சமதர்ஷன அந்த ஒரு நிலைப்பாட்டுல யாரு தெரிஞ்சு பாக்குறாங்களோ அவங்க சத்துவகுணத்தில் இருக்கும் அறிவாகும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே ரஜோகுணத்தில் உள்ள அறிவு எப்படி இருக்கும், எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்கள் வெவ்வேறு விதமான உயிர்வாழ்கள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ, வேற வேற ஸ்பீசிஸ், அந்த டிஃபரன்ஷியேட் பண்றது, டிஸ்கிரிமினேட் பண்றாங்க இல்லைங்களா, அனிமல்ஸ், பேர்ட்ஸ், அப்புறம் மனுஷங்களை பிடிச்சவங்க, பிடிக்காதவங்க, உயர்ந்தவங்க, தாழ்ந்தவங்க, இப்படி எல்லாம் பாகுபாடு பார்த்து பாக்குறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றி அறிவின்றி ஒரே விதமான செயல்பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ, சில சமயம் இந்த மூட நம்பிக்கைகள்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு அவங்களே பிலீவ் பண்ணிட்டு அதுலயே ரொம்ப பற்றுதலுடன் இருந்து அப்படியே இருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அற்பமான அறிவு தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.23, 24, 25 ஸ்லோகங்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண இந்திராணி மாதாஜி.
ஜெயந்தி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் படிச்சுட்டே இருக்கிறேனே. எங்களுக்கு கேக்கல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே இப்பதான் ஓகே ஓகே ஓகே. இப்ப வாசிங்க மாதாஜி. இப்ப கேக்குறது. இந்திராணி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. நியதம் சங்கரஹித மராக வேஷத கிருதம் அபல பிரேப்சூனா கர்ம யத்தத்சாதிக முச்சதே. எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்துவகுணத்தின் செயல் எனப்படுகிறது. யத்து காமே சூனா கர்ம சாகம் காரணேன வா புனக கிரியத்தே பகுலாயாசம் தத்ராஜச முதாகிருதம். ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடனும் அகங்காரத்துடன் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் ரஜோகுணத்தின் செயல் என்று கூறப்படுகின்றது. 25 எனக்கு வரலையே மாதாஜி. ஆமா மாதாஜி, அது கொஞ்சம் மறைஞ்சிருக்கு. அனுபந்தம் ஷயம் ஹிம்சாமன் அபேஷ பௌருஷம். அதுக்கப்புறம் எனக்கு தெரியலையே மாதாஜி. ஓகே மாதாஜி. மோஹாத் டிரான்ஸ்லேஷன் வாசிக்கவா? வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் தமோ குணத்தின் செயலாக கருதப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி துர்கா மாதாஜி 25 ஸ்லோகம் வாசிச்சிருக்கீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. அனுபந்தம் ஷயம் ஹிம்சாம் அனபேஷ்ய ச பௌருஷம் மோஹாத் ஆரப்யதே கர்ம யத்தத் தாமசம் உச்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்திராணி மாதாஜி, அது கொஞ்சம் மறைஞ்சிருந்தனால உங்களுக்கு வந்துட்டு. ஆமா மாதாஜி, எனக்கு தெரியல, கம்ப்ளீட்டா வரல. சாரி, வெரி சாரி. அப்படிதான் இருக்கு மாதாஜி, இங்கேயும் அப்படிதான் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம 3 வகையான செயல்கள் பார்க்க போறோம். இப்ப அறிவு பார்த்துட்டோம். சத்துவகுணத்துல உள்ளவங்க எல்லாரையும் சமமா பார்ப்பாங்க அப்படின்னு எந்த பாகுபாடுமே இருக்காது. ஆத்மான்ற நிலைப்பாட்டுல பார்க்கும்போது நம்மளுக்கு எந்த பாகுபாடும் இல்லாம எந்த துவேஷம் இல்லாம நம்ம எப்படி இருப்போம், எல்லாத்தையும் சரிசமமா அன்போட இருப்போம். அதே மாதிரி ரஜோகுணத்துல உள்ளவங்க பாகுபாடு பார்ப்பாங்க, எல்லாரையும் அந்த டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்ப்பாங்க. அதே தமோ குணத்துல உள்ளவங்க ஏதோ ஒரு நிலைப்பாட்டுல அவங்களே ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்து அதுலயே அப்படி ரொம்ப, அதாவது இந்த முக்கியமா தமோ குணம் சொல்லும் போது ஒரு தெளிவில்லாம அறியாமையில இருக்கிறவங்க, அப்புறம் மூட நம்பிக்கைகள்லாம் வச்சிருப்பாங்க இல்லைங்களா, அவங்களை எல்லாம் நம்ம வந்து ஒரு மயக்கத்திலே இருப்பாங்க. அவங்க எல்லாம் அந்த மாதிரி இல்யூஷன் புரியாம அவங்க தமோ குணத்தில் உள்ளவங்கள நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்ப நம்ம இங்க செயல்கள் எப்படி இருக்கும் முக்குணத்துல உள்ளவங்கள்தான் பார்க்க போறோம். எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகிறதோ அது சத்துவகுணத்தின் செயல் எனப்படுகிறது. சத்துவ குணத்தில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம பார்த்தோம் 14வது அத்தியாயத்துல ஞானத்தை விருத்தி பண்ணிப்பாங்க அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா. ஞானம்ன்றது நம்ம ஆன்மீகத்துல ஸ்கிரிப்சர்ஸ் நல்லபடியா அவங்க தெரிஞ்சுப்பாங்க. தேவர்கள்லாம் அதன்படி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நல்லபடியா அவங்க தன்னோட வாழ்க்கை தெளிவா வாழ்வாங்க இல்லைங்களா. அந்த ஒரு நிலைப்பாடு, ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம தேவர்கள் சொல்றோம் சரிங்களா. அப்போ பகவான் குறிப்பிட்ட ஆன்மீக அந்த ஸ்கிரிப்சர்ஸ் அதை வந்து நல்லபடியா தெரிஞ்சுக்கும் போதே நம்மளுக்கு என்ன ஆயிடும், அதை நம்ம ஃபாலோ பண்ணாலே நம்ம ஒரு ரெகுலேட்டட் லைஃப்ல நம்ம இருப்போம், ஒழுங்குபடுத்த. இப்பயே நம்ம வந்துட்டு பகவத்கீதையில என்ன தெரிஞ்சுக்கிறோம், அக்கர்மா பண்ணணும், சத்துவகுணத்துல இருக்கணும், சுத்த சத்துவகுணத்துக்கு வந்துடணும், அதுக்கப்புறம் பக்தி பண்ணணும், இப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அப்ப நம்ம வாழ்க்கை எப்படி ஆகும், ஒரு ரெகுலேட்டடா நம்ம லைஃப் நம்ம லீட் பண்ணுவோம். அப்ப அந்த மாதிரி இருக்கும், ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி எதுலயும் பற்றுதல் வைக்காம எல்லாமே பகவானோட சொத்து இல்லைங்களா. நம்மளே பகவானோடது, நம்ம எதையும் எடுத்துட்டு வரல, நம்மள எந்த உரிமையும் எதுலயும் கிடையாது. அப்படின்னும் போது எதுலயும் நமக்கு பற்றுதல்ன்றது வரக்கூடாது. பகவானை தவிர்த்து பகவான் மேல மட்டும்தான் நம்மளுக்கு பற்றுதல் வச்சுக்கிறதுக்கு அதிகாரம் உண்டு. மற்றது எது மேல நம்ம பற்றுதல் வச்சிருந்தாலும் அது பகவானோட சொத்து, நம்ம வந்து பற்றுதல் வச்சு என்னதுன்னு சொல்லிக்கிறோம்னு அர்த்தமாகும். அது நம்ம செய்யக்கூடாது இல்லைங்களா. அப்ப பற்றுதல் இல்லாம இருக்கணும். விருப்பு வெறுப்பின்றி யாரையும் விருப்பு வெறுப்பும் வச்சுக்க கூடாது. ஏன்னா எல்லாருமே பகவானோட சம்பந்தப்பட்டவங்க, அவங்கள நம்ம வெறுக்கிறது அந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணக்கூடாது இல்லைங்களா. அதனால விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் கால்குலேட்டிவா யோசிச்சு அந்த மாதிரிலாம் இல்லாம எந்த ஒரு செயல் செய்யப்படுகிறதோ அது சத்துவகுணத்தின் செயல்கள். இந்த மாதிரி உள்ளவங்க நாலேஜ்டா இருப்பாங்க, நல்ல ஒழுங்குபடுத்தப்பட்ட வாழ்க்கைய வாழ்வாங்க, தெளிவா அவங்களோட செயல்கள் இருக்கும். அது ரஜோகுணத்தில் உள்ளவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு ஆசைகள் நிறைய இல்லைங்களா, திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடன்
நம்ம சாதாரணமா ஒரு ஜட உலக வாழ்க்கையில வாழ்றவங்க, ஆன்மீகத்துல ரொம்ப நாட்டம் இல்லாம, நாலேஜ் கிரந்தங்கள்ல நாலேஜ் இல்லாம உள்ளவங்களோட வாழ்க்கை இப்படிதான் இருக்கும் இல்லைங்களா? நிறைய ஆசைகள் படுவாங்க. அது திருப்தி செய்யறதுக்காக நாங்க வாழ்க்கை ஃபுல்லா அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அது நிரந்தரம் இல்ல. நம்ம கிட்டயே தான் அது இருக்க போகுதுன்ற அந்த எண்ணமே இல்லாம, அந்த மாயையான ஒரு விஷயத்திலேயே அவங்க வாழ்க்கைய அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே அதிலேயே டெடிகேட் பண்ணிடுவாங்க. பக்திக்கு நேரம் இருக்காது, கிரந்தங்கள் படிக்கிறதுக்கு நேரம் இருக்காது, விருப்பம் இருக்காது, நம்பிக்கை இருக்காது. இல்லைங்களா? அந்த மாரி இருப்பாங்க. அப்ப பெரும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நம்ம பக்தியில அந்த மாதிரி முயற்சி பண்ணோம்னா, நமக்கு பிறப்பிறப்பு சுழற்சியில இருந்து விடுதலை, பகவானே நம்ம அடைஞ்சிடறோம் இல்லைங்களா? ஆனா அந்த முயற்சி எல்லாம் என்னது, இன்னும் நிரந்தரம் இல்லாத விஷயத்திலேயே அவங்க செஞ்சிடுறதுனால அது சிறந்த ஒரு நிலைப்பாடு இல்லை. அப்ப பெரும் முயற்சியுடன் அகங்காரத்துடனும் செய்யப்படுகிறதோ அந்த செயல், ஏன்னா இவங்க எல்லாமே தன்னோடதுன்னு தான் நினைக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப அந்த அகங்காரமும் இருக்கும். அப்ப அந்த மாதிரி செயல் எல்லாமே ரஜோகுணத்தின் செயல்கள் என்று கூறப்படுகிறதுன்றதை பார்க்கிறோம். எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும், அதாவது எதிர்காலத்துல என்ன நடக்கும், மத்தவங்களுக்கு கஷ்டம் வருதா இல்லையா, அதெல்லாம் எதுவுமே யோசிக்காம சாஸ்திர விதிகளையும் புறக்கணிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு அறியாமையில அவங்க செயல்கள்லாம் செஞ்சுட்டே இருப்பாங்க இல்லைங்களா? அந்த செயல், அந்த நிலைப்பாடு தமோ குணத்தின் நிலைப்பாடை நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 18.26, 27, 28 ஸ்லோகங்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வாழ்க வளமுடன். பிரபுஜி. யுக்த சங்கோ அனகம் வாதி திருத் யுக்தாசக சமன்விதா சித் யசித் யோர் நிர்வகார கர்த்தா சாத்விக உச்சேதே. எவனவருடன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி, அகங்காரமின்றி, உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகைய செயலாளி சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ராகி கர்ம பல பிரேப்சூர் லுப்தோ இம்சாமகோ ஷிஷி ஹர்ஷோ கான்விதः கர்த்தா ராஜச பரிகீர்த்திதா. எவன் ஒருவன் தனது உழைப்பின் பலன்களின் பற்றுதல் கொண்டு அதன் பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்பொழுதும் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்பத் துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகு செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. அயுக்த பிராகிருத சதப்த ஷடோ நைஸ்கிருதிகோ அலச விஷாதி தீர்க்க சூத்ரிச கர்தா தாமச உச்சேதே. எவனவரன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயலில் எப்பொழுதும் ஈடுபட்டு பௌதிகவாதியாக, பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுபவனாக, பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக, சோம்பேறியாக, எப்பொழுதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலம் தாழ்த்துபவனாக உடலானோ அத்தகு செயலாளி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, செயலாளி செய்பவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத பார்க்க போறோம். சரிங்களா? இப்ப நம்ம அறிவு பார்த்தாச்சு, செயல் பார்த்தாச்சு, செய்பவங்கள் அப்ப ஆத்மா அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இயற்கை குணங்களின் தொடர்பின்றி, ஏன்னா இயற்கை குணங்களோட சம்பந்தப்படும் போதுதான் சத்துவகுணம்னா இன்பத்துக்கு கட்டுண்டவங்களாயிரும். அதே ரஜோகுணம்னா ஆசைகளுக்கு, துன்பத்துக்கு ஆசை இஸ் ஈக்வல் டு துன்பம், அதுதான் இல்லைங்களா? அப்ப துன்பத்துக்கு கட்டுண்டவங்களாயிரும். அதே மாதிரி தமோகுணத்துல உள்ளவங்க அறியாமை, அதனால அவங்க கட்டுண்டவங்களாயிடுறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி 3 குணங்களோட தொடர்பே இல்லாம, சரிங்களா, சுத்த சத்துவகுணத்துல இருக்கிறது. அப்புறம் அகங்காரமின்றி நான் எனது, அந்த சத்துவகுணத்துல உள்ளவங்களுக்கு அந்த நிலைப்பாடு இருக்காது இல்லைங்களா? ஏன்னா எல்லாமே அவங்க தெளிவா அந்த நாலேஜ் எல்லாம் கெயின் பண்ணனால எல்லாமே பகவானோடது அப்படின்ற நிலைப்பாட்டுல இருப்பாங்க, ஹம்பிள்னஸோட இருப்பாங்க. அப்புறம் உற்சாகமா இருப்பாங்க, எப்பயும் மன உறுதியோட. பக்தி மார்க்கம்னால ஒரு மாதிரி ரொம்ப போர் அடிக்குமோ அப்படி அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அதையும் நம்ம எப்படி பண்ணணும், உற்சாகமா அந்த மன உறுதியோட விட்டு கொடுக்காம நல்ல பக்தியில மன உறுதியோட இருக்கிறது. இந்த மாதிரி யாரெல்லாம் தன்னோட செயல்கள் செய்யறாங்களோ, சரிங்களா? அதுக்கப்புறம் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது. இது எல்லாமே நம்ம இப்ப அர்ஜுனன் கிட்ட பார்க்கலாம். அவங்க என்ன பண்றாங்க,
பகவானுக்காக, குணங்களின் சம்பந்தமின்றி அகங்காரமின்றி உற்சாகமா போரையும் எப்படி பண்றாங்க, தர்மத்துக்காக பகவானுக்காக நல்ல உற்சாகமா பண்றாங்க இல்லைங்களா, மன உறுதியோட. வெற்றி தோல்வி அதை பத்தி எல்லாம் எதுவுமே யோசிக்காம பண்றாங்க இல்லைங்களா. தனது கடமைகளை செய்கின்றானோ, தன்னோட கடமைய சத்திரியன் போர் பண்ணணும் பகவானுக்காக தர்மத்துக்காக அந்த நிலைப்பாட்டுல அவங்க பண்றாங்க இல்லைங்களா. இந்த மாதிரி இருக்கிறவங்க சத்துவகுணத்தின் செயலாளியாக கூறப்படுகிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். ஒருவன் தனது உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு, நம்ம என்ன செய்யறோமோ அதுக்கு ரிசல்ட் என்ன கிடைக்கும் அப்படின்றதுல ஒரு எதிர்பார்ப்போட அந்த பலனை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்பொழுதும் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்பத் துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகைய செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. துரியோதனன் அவங்களோட நிலைப்பாடு பார்க்கும்போது இதோட அப்படியே பொருந்தி வரும் இல்லைங்களா. உழைப்பின் பலன், அவங்க எதுக்காக போர் பண்றாங்க, பகவானுக்காக தர்மத்துக்காகவா, இல்ல தான் அஸ்தினாபுரத்தை அடையணும் அப்படின்ற ஒரு எண்ணம். அப்ப அதுக்காக அவங்க என்ன பண்றாங்க, போர் பண்றாங்க இல்லையா. உழைப்பின் பலன்களை பற்றுதல் கொண்டு அந்த பலனை அனுபவிக்க விரும்பி அந்த ஹஸ்தினாபுரம் இந்திரபிரஸ்தத்தெல்லாம் தானே ஆட்சி பண்ணணும் அப்படின்ற ஆசை. அதுவும் பேராசை. ஏன் அது வந்து வெறும் ஆசை இல்லாம பேராசை, அது ஆக்சுவலா கிடைக்க வேண்டியது யுதிஷ்டருக்கு இல்லைங்களா. பாண்டவர்கள் யுதிஷ்டர் தான் ஆட்சி பண்ணணும், ஆனா அவங்களத தான் அடையணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க இல்லைங்களா. அப்ப அது பேராசை அப்படின்னு நம்ம பார்க்கணும். எப்போதும் பொறாமையுடன் தூய்மையின்றி நிறைய அதர்மங்களும் பண்ணிடுறாங்க இல்லைங்களா. 6 வகையான விஷயங்கள், அதாவது விஷம் கொடுக்கறது கூடாது யாருக்கும், அப்புறம் வந்து நெருப்பு வைக்க கூடாது, பெண்ணை வந்து துன்புறுத்தக்கூடாது, அப்புறம் இன்னொருத்தவங்களோட செல்வத்தை எடுத்துக்க கூடாது, இன்னொருத்தவங்க நிலத்தை எடுத்துக்க கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு பண்ணவே கூடாது. ஆனா இது எல்லாத்தையும் அவங்க என்ன பண்றாங்க, பாண்டவர்களுக்கு பண்ணிட்டாங்க இல்லைங்களா. அப்ப தூய்மையின்றி அதர்மம் ஆயிடுது அந்த இடம். அப்ப இன்பத் துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றாங்களோ, இன்பத் துன்பத்தால் அவங்க பாதிக்கப்படுறாங்க இல்லைங்களா. பாண்டவர்களுக்கு ஏதாவது நன்மை நடந்துச்சுன்னா உடனே சோகமாயிடுவாங்க. அது மாதிரி நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னு அந்த மாதிரி இன்பத் துன்பங்கள் பாதிக்கப்படுகின்றன. அத்தகைய செயலில் ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒரு உதாரணம் வச்சு பார்க்கும்போது நமக்கு ஒரு புரிதல் வரும் இல்லைங்களா. அதுக்காக எவனொருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிராக செயலில் எப்பொழுதும் ஈடுபட்டு சாஸ்திரம் தர்மம் என்ன சொல்லுதோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா செய்யறது சரிங்களா. பௌதீகவாதியாக பிடிவாதக்காரனாக, அதுலயும் வேற அவங்க ரொம்ப ஸ்திரமா இருப்பாங்க அதர்மம் பண்றதுல. ஏமாற்றுபவனாக, பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக, சோம்பேறியாக, எப்பயும் வந்துட்டு சோம்பலா, இந்த தமோகுணத்தில் உள்ளவங்களுக்கு எல்லாம் எப்பயுமே வந்து ஒத்தி போடுறது, இல்லைன்னா வேண்டான்னு ஒதுக்கி வைக்கிறது, அந்த ஒரு லேசினஸ், தூக்கம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ரொம்ப வந்துட்டு அவங்களுக்கு வந்து இந்த வாழ்க்கையில ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருந்தாலும் அதுல ஏதாவது ஒரு குறைய கண்டுபிடிச்சா அதனால ரொம்ப சோகமா இருப்பாங்க இல்லைங்களா. இந்த மாதிரி நிலைப்பாடு. அப்ப எப்போதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலம் தாழ்த்துபவனாக உள்ளானோ அத்தகைய செயலாளி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 29, 30, 31, 32 ஸ்லோகம். 32 ஸ்லோகம் தெரியல துர்கா மாதாஜி, அவங்க வாசிக்கலாம், வாசிச்சு கொடுங்க. அவசியம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஜெயந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புத்தேர்வேதம் திரிதைச்சைவ குணதஸ்திரிவிதம் ஸ்ருணு ப்ரோச்சமானம் அசேசேன ப்ருதக்திவேன தனஞ்சய. செல்வத்தை வெல்வானே, ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கு ஏற்ப பலதரப்பட்ட புத்தியையும் உறுதியையும் பற்றி விவரமாக நான் தற்போது உனக்கு கூறுவதை கேட்பாயாக. பிரவிருத்திம் ச நிவிருத்திம் ச காரிய காரியே பயாபயே பந்தம் மோஷம் சயா வேதி புத்தி சபார்த்த சாத்விகி. பிருதாவின் மைந்தனே, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது, பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்வகுணத்தில் இருப்பதாகும். யயா தர்மம் அதர்மம் ச காரியம் சாகாரியம் ஏவ ச அயாதாவத் பிரணாஜானாதி புத்தி சா பார்த்த ராஜசி. பிருதாவின் மகனே, தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல் இவற்றுக்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரஜோகுணத்தில் இருக்கின்றது. அதர்மம் தர்மம் இதியா மன்யதே தமாசா விர்தா சர்வாதான் விபரீதாம் ச புத்தி ச பார்த்த தாமசி. அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து எப்போதும் தவறான வழியில் முயலும் புத்தி பார்த்தனே தமோகுணத்தில் இருப்பதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி.
இப்போ நம்ம வந்துட்டு அறிவு, நுண்ணறிவு எப்படி இருக்கும், புத்தி எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க போறோம். சரிங்களா? அப்போ சத்துவகுணத்தில் உள்ளவங்களோட புத்தி எப்படி இருக்கும் அப்படின்னா, சாஸ்திரம் தெரியும். சத்துவகுணத்தில் உள்ளவங்க சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணுவாங்க இல்லைங்களா? அதனால அவங்களுக்கு தெளிவு இருக்கும், செய்யறது செய்யக்கூடாதுன்னு. அப்ப செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எதுன்றது தெரியும். தர்மம் அதர்மம் தெரியும். பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது. பயப்படத்தக்கது இந்த ஜட உலக சம்பந்தத்தோட நம்மள ஈடுபடுத்திக்கிறது இல்லைங்களா? அதே மாதிரி பயப்படத்தகாதது அப்படின்னும் போது பக்தி மார்க்கத்துல நம்மள வச்சுக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பந்தப்படுத்துவது. அதே மாதிரி இந்த பௌதிக விஷயங்கள் முக்குணங்களோட நம்ம சம்பந்தப்பட்ட ஆசைகள் அடையும் போது என்ன ஆகும், அதுல நமக்கு பந்தம் ஏற்படும். விடுதலை தருவது பக்தி. இந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்க ரொம்பவே தெளிவா இருப்பாங்க. அப்படிப்பட்ட புத்தி சத்துவகுணத்தில் இருப்பதாகும் அப்படின்றத பாக்குறோம். அதே வந்துட்டு ரஜோகுணத்தில் உள்ளவங்களுக்கு தர்மம் அதர்மம் அது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரியாது. செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல் இதுவும் வந்து தெரியாம ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேஜ்ல இருப்பாங்க. அந்த வேறுபாடு தெரியாதது அவங்களோட புத்தி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறதுன்றத பார்க்கிறோம். அதே தமோகுணத்தில் உள்ளவங்களது எப்படி இருக்கும் அப்படின்னா, அறியாமை அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டால இருளின் மயக்கத்தின் கீழ் அவங்க என்னன்னா தர்மம் எல்லாம் அவங்களுக்கு அதர்மம், இவங்களுக்கு பிரிச்சு பார்க்க தெரியாது அவ்வளவு. ஆனா இவங்களுக்கு தர்மம் எல்லாம் அதர்மமா தெரியும், அதர்மம் எல்லாம் தர்மமா தெரியும். அந்த அளவுக்கு இவங்களுக்கு ரொம்பவே என்ன ஆயிருப்பாங்க, அறியாமையில இருப்பாங்க. எப்போதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி அந்த மாதிரி உள்ளவங்க தமோகுணத்தில் உள்ளதாக கூறப்படுகிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.33, 34, 35 ஸ்லோகங்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. ஷர்மிளா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। கிருஷ்ண மாதாஜி. तृतीया यया तरायते मनः प्राणेन्द्रिय क्रियाः योगो नाव्य प्रचारिण्या त्रुतिः सा पार्थ सात्त्विकी ययातु சாரி மாதாஜி. பிருத்தாவின் மைந்தனே, உடைக்க முடியாததும் யோக பயிற்சியினால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்துவகுணத்தை சார்ந்ததாகும். யயாத்து தர்ம காமார்த்த தாந்த த்ருதயா தாரயதே அர்ஜுன பிரசங்கநேய பலாகாங்க்ஷ்ருதிஹி சா பார்த்த ரஜாசு. எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம், பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களின் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ, ஓ அர்ஜுனா, அத்தகு மன உறுதி ரஜோகுணத்தை சார்ந்தது. யயா ஸ்வப்னம் பயம் சோகம் விஷாதம் மத மேவச்ச ந விமுச்சதி துர்மேதா த்ருதிஹி சா பார்த்தா தாமசி. பிருத்தாவின் மைந்தனே, கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத அறிவற்ற மன உறுதி தமோகுணத்தில் இருப்பதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, இப்போ மன உறுதி எப்படி இருக்கும், சத்துவ குணத்தில் உள்ளவங்களது எப்படி இருக்கும் அப்படின்னா, உடைக்க முடியாதது. யோக பயிற்சியில் நல்ல நிலையா இருப்பாங்க. கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் இதெல்லாம் என்ன குறிப்பிட்டிருக்கோ அந்த மாதிரி நல்ல நிலையா இருப்பாங்க இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி அவங்களது அந்த ஸ்திரம் அவங்ககிட்ட எப்பயுமே இருக்கும். உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும். இந்த மாதிரி யோகங்கள்லாம் நம்ம பண்ணும்போது அது நல்லபடியா நம்ம என்ன பண்ணுவோம், மன உறுதியோட இருப்போம், பக்தி மார்க்கத்துல ஸ்திரமா இருப்போம் இல்லைங்களா? மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மனத்தை அவங்க கண்ட்ரோல்ல வச்சிருப்பாங்க. வாழ்வு அதை வந்து ரெகுலேட்டட் லைஃபா இருக்கும். புலன்கள் அதுவும் வந்துட்டு தேவையில்லாத விஷயங்கள், அதர்மமான விஷயங்கள்லாம் ஈடுபடாம எப்படி இருக்கும், நல்லா வந்து கட்டுப்பாடோட இருக்கும். இந்த மாதிரி மன உறுதி யாரு சார்ந்தது, சத்துவகுணத்தை சார்ந்தது அப்படின்றத பாக்குறோம். அதே வந்து ரஜோகுணத்தின் மன உறுதி எப்படி இருக்கும் அப்படின்னா, அறம், பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களின் மீது பற்றுதல் கொண்டுள்ளது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அறம்ன்றது நம்மளோட கடமை இல்லைங்களா, தர்மம். அதை நம்ம தர்மார்த்த காம மோட்சம் சொல்லுவோம் இல்லைங்களா? அதுல அறம்ன்றது தர்மம், நம்மளோட தர்மத்தின்படி
செயல்கள் செய்வோம். அதனால நமக்கு பொருள் கிடைக்கும். அதை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம்? இன்பம், சந்தோஷங்களை அனுபவிப்போம். அதுக்கப்புறம் மோட்சம் அப்படின்ற நிலைப்பாட்டை நம்ம அடைவோம். இது ஒரு வாழ்க்கை முறை இல்லைங்களா ஜட உலகத்துல. ஆனா இவங்க எப்படி இருப்பாங்கன்னா, இந்த அறம்பொருள் இன்பமோடு நிறுத்திப்பாங்க. அந்த மோட்சம், அந்த பக்தி, அந்த மார்க்கத்துக்கு வராம வெறும் இந்த தர்மப்படி வாழ்க்கை வாழ்ந்து பொருள்லாம் சேகரிச்சு அதை அனுபவிப்பாங்க, அந்த பலன்களை. அது மட்டும் இருக்கும். அந்த மாதிரி உள்ள மன உறுதி வந்து ரஜோகுணத்தை சார்ந்தது. அது பிரித்தாவின் மைந்தனே, கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றுக்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத அவற்றின் அறிவற்ற மன உறுதி தமோ குணத்தில் இருப்பதாகும். இது அப்படியே என்னன்னா ஒரு மூட நம்பிக்கை. இல்லாததெல்லாம் இருக்கிறது மாதிரி இருக்கும். தேவையில்லாம பயந்துட்டு, கவலைப்பட்டு, வருத்தமான நிலையில இருந்துட்டு, தெளிவில்லாம இருப்பாங்க இல்லைங்களா? இது தாண்டி அவங்களால வேற நிலைப்பாட்டுக்கு அவங்களால தெளிவுக்கு வர முடியாம இருப்பாங்க. அந்த மாதிரி மன உறுதி தமோ குணத்தில் இருப்பதாக காணப்படுகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா துர்கா மாதாஜி. 18.37, 38, 39 ஸ்லோகங்கள். 36ல இருந்தே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீவித்யா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சுகம் தானிம் த்ரிவிதம் ஸ்ருண மே பரதஷப அபியாச திரமதே யத்ர துக்காந்தம் ச நிக கச்சதி. 36. 37 மாதாஜி. மாதாஜி அதுக்கு பொருளுரை பரவாயில்ல மாதாஜி. நீங்க இது மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 37 படிக்கிறேன் மாதாஜி. அவசியம் மாதாஜி. யத்தக்ரே விஷபிவ பரிணாமே மிருதோ மிருத்பமம் தத் சுகம் சாத்விகம் புரோக்தம புத்தி பிரசாதஜம். ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்வுக்கு ஒருவனை எழுப்புவதும் சுகம் சத்வகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. விஷயேந்திரிய சம்யோகத்யத தக்ரேக முட்டோம் பரிணாமே விஷமிவ தத் சுகம் ராஜசம் ஸ்மிருதம். எந்த சுகம் புலன்களும் புலனின்ப பொருள்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ, ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று தோன்றினாலும் இறுதியில் விஷமாகி விடுகின்றதோ, அந்த சுகம் ரஜோகுணத்தின் தன்மையை கொண்டதாக கூறப்படுகின்றது. யத்ரே சானுபந்தே ச சுகம் மோகனாத்மன நித்ராலஸ்ய பிரமோததம் தத்ஸ்தம் ச முத்ராகிருதம். தன்னுணர்வு காண இயலாத ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்ற உறக்கம், சோம்பல் மற்றும் மாயினால் வருகின்ற சுகம் தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே தேங்க்யூ கிருஷ்ணா மாதாஜி. அது பொருள் இது குணங்களுக்கு ஏத்த மாதிரி சுகம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அதுதான் வந்து 36ஓட பொருளுரை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ ஸ்ரீ வித்யா மாதாஜி. தேங்க்யூ இப்ப மாதாஜி. நம்ம சுகம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க போறோம். முக்குணங்களுக்கு ஏத்த மாதிரி. ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்றத பாக்குறோம் இல்லைங்களா? நம்ம எவ்வளவு பிறவிகள் எடுத்திருக்கோம்? எண்ணற்ற பிறவிகள் இல்லைங்களா? நிறைய பிறவிகள் எடுத்தாச்சு. நீர்வாழ்வு இனத்திலிருந்து எல்லாத்துலயும் நம்ம என்ன பண்ணிருக்கோம்? நிறைய சென்ஸ் கிராட்டிபிகேஷன் பண்ணிருக்கோம். நம்ம புலன்களை திருப்தி பண்ணியே நம்ம நிறைய பழக்கத்துக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். மனம் ஆசைப்படும், புலன்களை வச்சு திருப்தி பண்ணிருப்போம். இப்போ நமக்கு வந்து பக்தி பண்ணணும், நம்ம புலன்கள் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும், மனதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னும் போது நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கும்? ஆரம்பத்துல சிரமமா இருக்கும் இல்லைங்களா? நல்ல நம்ம ஏதாவது டிவி அதெல்லாம் பார்த்துட்டு நிறைய வெளியில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசிட்டு இப்ப வந்து நம்ம அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டு பக்தி பண்ணணும், சாண்டிங் பண்ணணும் அப்படின்னும் போது மனசு கொஞ்சம் அப்படியே வந்து விருப்பம் இல்லாம இருக்கும். ஆரம்பத்துல அந்த மாதிரி விஷம் போன்று இருக்கும். ஆனா இறுதியில் என்ன ஆகும்? ஆரம்பத்துல எப்படி இருந்தாலும் இறுதியில் எப்படி இருக்கும்? நம்மளுக்கு இந்த மாதிரி பக்தி மார்க்கத்துல வந்ததுக்கு அப்புறம் நம்மள தன்னுணர்விற்கு
பகவானோட லோகத்துக்கே நம்மள இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில கண்ணாமூச்சி மாதிரி இல்லைங்களா? எப்ப போன பிறவில யாரு நம்ம கூட இருந்தாங்கன்னு தெரியாது, அடுத்த பிறவி இருக்கக்கூடாது, அப்படி இருந்தாலும் யாரு இருப்பாங்கன்னு தெரியாது இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயத்துல நம்ம அதுல இருந்து வெளியில வந்து தன்னுணர்வு ஆத்ம நிலைப்பாட்டுக்கு நம்ம வந்து நித்தியமான ஒரு பகவானோட நம்ம இருக்க போறோம் இல்லைங்களா? அப்ப அந்த அமிர்தத்தை போன்றது, அப்ப அந்த ஒரு நிலைப்பாடு நமக்கு பக்தின்றது அமிர்தத்தை போன்றது. தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதுமான, எப்பயும் இந்த சரீரமே பிரதானம்னு இருக்கிறத விட்டு ஆத்ம நிலைப்பாட்டுக்கு நம்ம வரோம் இல்லைங்களா? அப்போ ஒரு சுகம் கிடைக்குது இல்லைங்களா? நம்மளுக்கு பிளிஸ்ஃபுல்னஸ். ஆத்மா எப்படி இருக்கும்? சச்சித்தானந்தம், பிளிஸ்ஃபுல்னஸ் அப்படின்னு பாக்குறோம். அந்த நிலைப்பாட்டை அடையும் போது ஒரு சுகம் இருக்கு இல்லைங்களா? அந்த சுகம் வந்து சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறதுன்றதை நம்ம பாக்குறோம். அதே இப்ப ரஜோகுணத்துல புலன்களும் புலனின்ப பொருட்களும் தொடர்பு கொள்வதால் நம்ம புலன்களால நிறைய புலனின்ப பொருட்கள் இருக்கு, கொட்டி கிடக்கு. அதெல்லாம் நம்ம பாக்குறோம், அடையணும்னு ஆசைப்படுறோம், என்டிவர் பண்றோம், அடையிறோம் இல்லைங்களா? சில சமயம் அடையாம போறோம், கவலைப்படுறோம், ஏக்கம் கவலை இதெல்லாம் கலந்து இருக்கும். அப்ப இந்த மாதிரி நம்ம புலனின்ப பொருட்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகிறதோ. ஆரம்பத்தில் அமிர்தத்தை போன்று தோன்றினாலும் ஆரம்பத்துல எப்படி இருக்கும்? நல்லா சந்தோஷமா இருக்கும், நம்ம என்ஜாய் பண்ணுவோம். இறுதியில் விஷமாகி விடுகிறதோ. பக்தி இல்லாதனால என்ன ஆயிடும்? பிறப்பிறப்பு சுழற்சியில தங்கிடுவோம் இல்லைங்களா? பலனை எதிர்பார்த்து செயல்கள் செய்வோம், நிறைய ஆசைகள் கூட அடைவோம். ஆனா நம்ம பகவானை அடைவோமா? பக்தியில இருப்போமா? தன்னுணர்வுக்கு வருவோமான்னா இல்ல. அப்ப அது நம்மளுக்கு இறுதியில் என்ன ஆகுது? ஆரம்பத்துல சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ் நம்ம இங்க பண்ணும்போது நல்லா இருக்கும், ஆனா கடைசியில் நம்ம பகவானை அடைய முடியல இல்லையா? அப்ப அது விஷமாகிடுது. அந்த சுகம் ரஜோகுணத்தின் தன்மையை கொண்டதாக கூறப்படுகிறது அப்படின்றதுதான். இது சாப்பாட்டுலயும் நம்ம பார்க்கலாம். நல்லா அன்லிமிட்டடா சாப்பிடுங்கன்னா நல்லா நிறைய சாப்பிடுவேன் ஸ்வீட் இல்லைங்களா? அப்புறம் நல்லா நிறைய சாப்பிட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகும்? விஷமா இருக்கும். அந்த ஸ்வீட்டை பார்த்தாலே பிடிக்காது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு உடம்புக்கும் கேடு வந்துருது இல்லைங்களா? அது மாதிரி ஆரம்பத்துல சந்தோஷத்தை கொடுத்து இறுதியில் விஷமாகிறதுன்றதுதான் ரஜோகுணத்தின் அறிகுறி, அந்த சுகம். அதே வந்து சமோகுணத்துல உள்ளது என்ன அப்படின்னா, தன்னுணர்வை காண இயலாத ஆத்மான்னு இருக்கிறது அவங்க ஒத்துக்க மாட்டாங்க இல்லைங்களா? ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்ற அந்த பக்தி, அந்த மார்க்கமே வராது. பகவான் சாஸ்திரம் இதெல்லாம் இல்ல, ஆத்மாவே இல்லைன்றவாங்க. லிவிங் என்டிட்டிஸ், நான் லிவிங் என்டிட்டிஸ் சயின்ஸ் எல்லாம் படிப்பாங்க. அப்போ உயிர் உள்ள விஷயங்கள், உயிரற்ற விஷயங்கள் படிப்பாங்க வஸ்துன்னு. உயிர் உள்ள அப்படின்னு படிக்கும்போது அதுல உயிர் இருக்குன்றதையும் படிச்சுப்பாங்க. ஆனா சோல்னு சொன்னா அப்படிலாம் எதுவும் இல்ல, அதுவா இயங்கிட்டு இருக்கு இந்த உலகம்ன்றாங்க இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்றதோ, உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையில் வருகின்ற சுகம், இந்த மாதிரி உள்ளவங்க தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனாலதான் இங்க நம்ம ஆரம்பத்துல நம்மளுக்கு இந்த சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ் எல்லாம் வேண்டாம், கொஞ்சம் பக்தி மார்க்கம். அப்ப சாண்டிங் பண்ணும்போது நம்மளுக்கு ஆரம்பத்துல கொஞ்சம் சிரமமா இருக்கும் ஒரு ரவுண்ட் பண்றதுக்கே. ஆனா நல்லா நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம், அதுக்கப்புறம் சாண்டிங் பண்ணாம நம்மளால இருக்க முடியாது. அது நம்மளுக்கு எப்படி இருக்கும்? அமிர்தமா இருக்கும் சரிங்களா? அந்த மாதிரி நம்ம என்ன பண்ண, பக்தி மார்க்கத்துக்கு நம்மள இந்த குழந்தைங்க எல்லாம் பழக்கிற மாதிரிதான். ரொம்ப வம்பு பண்ற பிள்ளைங்களை கொஞ்சம் கொஞ்சமா தன்மையா சொல்லி சொல்லி அப்படி நம்ம வழிக்கு கொண்டு வரோங்களா? அந்த மாதிரி நம்ம மனசு என்ன பண்ணணும்? பக்தி மார்க்கத்துக்கு நம்ம கொண்டு வரணும். ஹரே கிருஷ்ணா. இது வரைக்கும் நம்ம முக்குணங்களுக்கு ஏத்த மாதிரி என்னென்ன பார்த்தோம்? அறிவு, செய்பவன், செயல், புத்தி, அப்புறம் வந்துட்டு சுகம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இதுல நம்ம எதுல இருக்கோம் அப்படின்றத நம்ம மார்க் பண்ணிட்டு நல்ல நிலைப்பாட்டுக்கு நம்மள உயர்த்திக்கணும். இது 18.20 ஸ்லோகம் 33 ஏற்கனவே பார்த்தாச்சு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 18.41, 42, 43, 44 ஸ்லோகங்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே வித்யலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. शमोतमस्तप्प सौषसं पूषन्तिर्र्जवम् एव च अज्ञानं विज्ञानम् आस्तिक्यं ब्रह्मं कर्मं சபாவஜம். அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் ஆகிய இயற்கை என தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். ஔஷர்யம் தேஜோஸ்திருதிர்தாக்ஷ்யம் யக்தே சாப பாலயனம் தானம் ஈஸ்வர பாவச்ச க்ஷக்தரம் கர்ம ஸ்வாபாவஜம். சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வலிமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை சத்திரியர்களின் சாபவத்திலிருந்து பிறந்த செயல்கள்.
कृषिको रक्ष्य वाणिज्यं वैश्य कर्म स्वावजं परिच्छर्तमगं कर्मं शूद्र आयिभि ஸ்வபாவஜம். விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைஷ்யர்களின் இயற்கையான செயல்கள். உழைப்பாளிகளான சூஸ்திரங்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப வந்து முக்குணங்களுக்கு ஏற்ப 4 வகையான ஆசிரமங்கள் அப்படின்றதான் பாக்குறோம். வர்ணாசிரமம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது பகவானால பிரிக்கப்பட்டது அப்படின்றது முக்குணங்களை அடிப்படையா கொண்டுதான் பகவான் வந்து பிரிச்சிருக்காங்க அப்படின்றதான் அங்க தாத்பரியம். வேற பிரிவினைகளே கிடையாது. குணங்களுக்கு ஏத்த மாதிரிதான் 4 வகையா சமூகம் பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பாக்குறோம். அப்ப இதுல நம்ம ஃபர்ஸ்ட் பாக்குறது 18.42. அதுல அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா 9 விஷயங்கள். இதெல்லாம் வந்து சத்துவகுணமா நம்ம பாக்குறோம். இதெல்லாம் பிராமணர்களுக்கு உரித்தானதா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி சூரத்தனம், வலிமை, மன உறுதி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் சத்திரியர்களுக்கே உள்ள சுபாவமா நம்ம பாக்குறோம். அப்ப பிராமணர்களது வந்து சத்துவகுணம், சத்திரியர்களது ரஜோகுணம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை, இந்த மாதிரி பிசினஸ் பண்றாங்க இல்லைங்களா, இவங்களதெல்லாம் வந்து வைஷ்யர்கள் நம்ம சொல்லுவோம். இவங்களாம் ரஜோகுணம், தமோகுணம் ரெண்டும் கலந்திருப்பாங்க. சூத்ரர்கள் அப்படின்றவங்க எல்லாருக்கும் உதவி செய்வாங்க, சரிங்களா, அவங்க வந்து தமோ குணத்திலிருந்து வந்தவங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்ப குணங்களுக்கு ஏற்ப சத்துவகுணம், அவங்கெல்லாம் வந்து குருகுலத்துல கொண்டு போய் குழந்தைங்களை விட்டா அந்த குணத்துக்கு ஏற்பதான் அவங்களுக்கு கல்வி கொடுப்பாங்க. அப்ப சத்துவ குணத்துல இருக்காங்க அப்படின்னா நாலேஜ் நிறைய கெயின் பண்ணிப்பாங்க பிராமணர்கள். அப்புறம் இந்த மாதிரி ரொம்ப வீரமா, வலிமையா, மன உறுதி, இந்த மாதிரி ரஜோகுணம் உள்ளவங்க எல்லாம் சத்திரியர்கள். அதுக்கப்புறம் ரஜோகுணம், தமோகுணம் வைஷ்யர்கள். அதுக்கப்புறம் சூத்ரர்கள் தமோகுணத்தில். இந்த மாதிரி 4 வகையா பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்றதான். ஏன்னா வந்து ஒரு அரசன் இருக்கணும், அவங்களுக்கு சரி தவறு நாலேஜோட சொல்றதுக்கு ஒரு குரு இருக்கணும். அப்புறம் விவசாயிகள், பிசினஸ் பண்றவங்க இருக்கணும் இல்லைங்களா, அரசருக்கு வரி செலுத்தினாதான் ஆட்சி ராஜ்யத்தை நல்லபடியா நடத்த முடியும். அப்ப ஒரு இவங்க வைஷ்யர்கள் இருக்கணும். அப்புறம் இவங்க எல்லாருக்கும் உதவி செய்யறதுக்கு சூத்ரர்கள் இருக்கணும். இப்போ ஒரு கம்பெனி, கார்பரேட் கம்பெனி பார்த்தோன்னா இப்படிதான் இருப்பாங்க இல்லைங்களா, மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட், அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட், இந்த மாதிரிலாம் இந்த 4 வகையும் தான் அதுல இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது சமுதாயம் என்ன ஆகுது, அது நல்லபடியா பகவானால் பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.46 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. கீதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யதா பிரவருத்திர்பூதானாம் ஏன சர்வம் இதம் ததம் ஸ்வகர்மாணா தம் ஆப்யாச்ச சித்திம் விந்ததி மாணவஹ. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினரோ, அவர் யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ அந்த இறைவனை தனது சொந்த கடமை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மறுபடியும் நம்ம இப்ப பகவான் கிட்ட வரோம். ஹரே கிருஷ்ணா. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினரோ இல்லைங்களா, யாரு, நம்மளோட எட்டர்னல் ஃப்ரெண்ட் பகவான் கிருஷ்ணர் இல்லைங்களா, அவங்க கிட்ட இருந்தா எல்லாமே தோன்றிருக்கு. யார் எல்லா இடங்களிலும் பரவி உள்ளாரோ, இவ்வளவு நேரம் மிஸ் பண்ணியிருந்தோம் நம்ம பகவான. இப்ப எல்லா இடத்துலயும் யாரு இருக்காங்க, எப்பயுமே பகவான் தான். அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால், இந்த மாதிரி கடமைகள் இருக்குல்ல, பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்யர்கள், சூத்ரர்கள், அவங்களோட கடமைகளை செய்யறதாலேயே நல்லபடியா அவங்க செய்யும்போது வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.47 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண இந்திராணி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரேயான் ஸ்வ தர்மோ விகுணக பரதர்மாத் ஷனுஷ்டிதாத் ஸ்வபாவ நியதம் கர்ம குர்வன் மற்றவரது கடமையை ஏற்று கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேக்குதா மாதாஜி? கேக்குதுங்க மாதாஜி. ஹரே Thank you. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம என்ன பாக்குறோம்னா, யாரிடமிருந்து எல்லா உயிர் வாழிகளும் பகவான் கிட்ட இருந்து இல்லைங்களா? அப்ப எல்லா இடத்துலயும் பரவில பகவான். நம்ம என்ன பண்ணணும்? நம்மளோட கடமையின் மூலியமாவே நம்ம நல்லபடியா செய்யும்போது நம்ம ஒரு பக்குவத்தை அடைய முடியும். கடமையை செய்து வழிபாடு பண்ற மாதிரிதான். நம்மள கடமையை செய்யணும்ன்றாங்க பகவான். அதுவே வழிபாட்டுல ஒரு முறை. அப்ப இப்ப அர்ஜுனர் என்ன சொன்னாங்க? சத்திரியன் நாட்டை பாதுகாக்கணும். ஆனா அவங்க என்ன சொன்னாங்க? இப்ப எனக்கு போர் பண்றதுல விருப்பம் இல்ல, செய்யணுமா செய்யக்கூடாதா அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுக்கு காரணங்களும் சொன்னாங்க. பாபம் வந்துடும், எல்லாரும் இறந்து போயிடுவாங்க அப்படின்லாம் சொன்னாங்க இல்லைங்களா? அப்ப இங்க அவங்க என்ன சொன்னாங்க? நான் இது பதில் போரே பண்ணாம இருக்கேன்னு சொன்னாங்க. அப்ப இங்க பகவான் என்ன சொல்றாங்க? மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட போர் பண்ணாம ஒரு துறவரம் எடுத்துட்டு போனாலுமே, இப்ப அர்ஜுனரோட நிலைப்பாடு என்ன? சத்திரியன். அவங்க சத்திரியனா இருந்து நாட்டை ஆட்சி பண்ணணும். அதுதான் அவங்களோட பிரிஸ்கிரைப் டியூட்டி. அப்ப இப்ப அவங்க பண்ணலன்னா என்ன ஆகும்? மற்றொரு கடமையேற்று அதை பக்குவமா செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. போர் பண்ணணும் அப்படின்றத சொல்றாங்க. அதாவது எல்லாரும் அவங்களோட கடமைகளை சிறப்பா பண்ணணும்ன்றத சொல்றாங்க. ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாப விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. இப்ப போர் பண்றாங்க, அதனால அவங்க எல்லாரையும் அழிக்கிறாங்க, சேதாரமாகுது, அதனால அவங்களுக்கு பாபம் வருமானா? கிடையாது. ஏன்னா அது அவங்களோட கடமை. அதுவும் அவங்க பகவானுக்காக, தர்மத்துக்காக பலனை எதிர்பார்க்காம செய்யறாங்கன்னும் போது அந்த பாப விளைவுகள் என்றும் பாதிக்காது. அதனால நம்மளோட கடமைகளை நம்ம சரிவர செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.49 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. 49. Yes, பிரபுஜி. அசக்த புத்தி சர்வத்ர ஜிதாத்மா விகத சுப்ருதா நைஷ்கர்ம சித்திம் பரமாம் யாசேனாதி கச்சதி. சுய கட்டுப்பாடுடைய மற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலை அடைகிறான். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சுய கட்டுப்பாடு உடைய, அப்ப நம்ம ரெகுலேட்டட் லைஃப்ல பகவான் சொன்னபடிக்கு நம்ம வாழணும். பற்றற்று மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணித்து, இந்த ஜட உலக விஷயங்கள் சுகம்ன்றது ரொம்ப பெரிய சுகம்லாம் கிடையாது. பிளிஸ்ஃபுல்னஸ், அந்த பக்தியில அந்த சுகத்தை அனுபவிச்சிட்டோம்னா இதுல நமக்கு அவ்வளவு ரொம்ப ஒரு நல்ல விஷயம்லாம் தெரியாது இல்லைங்களா? அப்போ பௌதிக விஷயத்துல இருந்து கொஞ்சம் விலகி துறவை பயிற்சி செய்வதால் இந்த மாதிரி தபஸ்ய ரெகுலேட்டட் லைஃப தபஸ்யன்னும் போது நம்ம தனியா காட்டுல போய் செய்யணும்னாதான் பயம் இல்லைங்களா? நம்ம இங்க இருந்துட்டு ஆனா இந்த மாதிரி விஷயம் விலகி இருக்கணும். அது காரணங்கள் நம்ம நிறைய பார்த்துட்டோம். நிரந்தரம் இல்லாதுன்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுட்டோம். அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணோம்? ரெகுலேட்டட் லைஃபை நம்ம லீட் பண்ணோம். அப்போ துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை. நமக்கு என்ன கிடைக்குது? கர்ம விளைவுகள்ல இருந்து விடுதலை. நம்மளுக்கு கர்ம பந்தம் ஏற்படாது. கர்ம பந்தம் ஏற்படுறதுனாலதான் நம்ம என்ன பண்றோம்? ஜேர்னி, மேலுலகம் கீழுலகம், மறுபடியும் பிறப்பு, மேலுலகம் கீழுலகம், மறுபடியும் பிறப்பு, இப்படியே நம்ம அலைஞ்சுக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா? அப்ப அந்த எதனால? கர்மத்தினால. அப்ப நமக்கு அந்த கர்மத்தில இருந்து விடுதலை எப்போ? இந்த ஒரு நிலைப்பாட்டுல நம்ம வாழ்க்கை நம்ம ரெகுலேட்டடா வாழும்போது இன்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.54 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ब्रह्मभूत प्रसन्नात्मा नाशोषधि न काङ्क्षति சம சர்வேஷு பூதேஷு மத்பக்திம் லபதே பராம். இவ்வாறு தெய்வீகமாக நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரமனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகின்றான். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. எல்லா உயிர்வாளிகளிடமும் அவன் சமநோக்கு கொள்கிறான். அத்தகு நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப இந்த மாதிரி நிலைப்பாடு, தெய்வீக நிலைப்பாடுன்றது இந்த மாதிரி நிலைப்பாடு சரிங்களா? பற்றற்று இருக்கிறது, கடமைகளை நல்லபடியா செய்யறது, இதெல்லாம். அப்ப இந்த மாதிரி தெய்வீகமான நிலைப்பாட்டுல பலனே இல்லாத நிஷ்காம கர்ம யோகா அந்த நிலைப்பாட்டுல, தெய்வீக நிலைப்பாட்டுல நிலை பெற்றவங்க உடனே அவங்களுக்கு என்ன உணர்வு வரும்? பகவானை உணர்ந்து சரிங்களா, பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகின்றான். இன்பம்னு நம்ம தேடுறோம் இல்லைங்களா? அந்த இன்பம் நமக்கு இங்க கிடைச்சிருது. அவன் என்றும் கவலைப்படுவதில்லை. பகவானே கிடைச்சதுக்கு அப்புறம் என்ன கவலை இல்லைங்களா? அதுதான் பகவானுக்கு அந்த ஒரு நிலைப்பாடு சரிங்களா? கவலைப்படுறதில்லை. ஏன்னா இந்த ஜட உலக விஷயங்கள் கிடைக்கலனாலும் நம்ம கவலைப்படுவோம். அது எதுவுமே நம்ம இப்போ கொஞ்சம் அல்லது விலகி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா பந்தப்படுத்துது அப்படின்லாம் தெரிஞ்சுட்டோம். அப்ப அவன் எந்த கவலைப்படுறதில்லை. எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை.
பகவானே அடையணும்னு நினைச்சதுக்கு அப்புறம் இந்த ஜட உலக விஷயங்கள்ல ரொம்ப நம்மளுக்கு விருப்பம் இருக்கு. எல்லா உயிர்வாழியிடம் அவன் சமநோக்கு கொள்கின்றான், யாருக்கிட்டையும் துவேஷமும் கிடையாது இல்லைங்களா. அத்தகு நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகின்றான். அப்ப இந்த நிலைப்பாடு மனம் பக்குவப்படணும், அந்த சாயில் இல்லைங்களா, அது நல்லா பக்குவப்பட்டு இந்த நிலைப்பாட்டுக்கு வரும்போது அவங்க என்ன பண்றாங்க, நல்லபடியா கிருஷ்ண பக்தியில ஈடு பண்ணி பகவான லோகத்தை அடையிறோம் அப்படின்னு தான் தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.55 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஷர்மிளா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்தியா மாம் அபி ஜானாதி யாவான் யஷ் சாஸ்மித தத்வதஹ ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விஷிதே தத் அனந்தரம். பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் பொழுது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப நம்ம பகவானோட திருநாட்டுக்குள் நுழையறதுக்கு நம்மளுக்கு என்ன எலிஜிபிலிட்டி வேணும்? பக்தி இல்லைங்களா. எப்படி நம்ம வந்துட்டு ஒரு இங்க ஏதோ ஒரு இதுக்கெல்லாம் போறோம், ஃபன் உள்ள இடத்துக்குலாம் போறோம் அப்படின்னும் போது நம்மளுக்கு டிக்கெட் கேட்பாங்க இல்லைங்களா. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அது கொடுப்போம், அப்ப நம்மள உள்ளார அலோவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி பகவானோட நாட்டிற்கு நுழையறதுக்கு நம்மளுக்கு என்ன வேணும்? பக்தி. அப்ப பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக, சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடா, எல்லாரையும் விட உயர்ந்தவங்க, ஆதி புருஷனா நம்ம ஏத்துக்கிறோம். உள்ளது உள்ளபடி தெளிவா நம்மளால எதையும் புரிஞ்சுக்க முடியும், அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றி முழுமையான உணர்வு, கிருஷ்ண உணர்வு அப்ப நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அத்தகு பக்தியினால் அந்த நிலைப்பாட்டுல நம்ம என்ன பண்ண முடியும்? பக்தி நிலைப்பாட்டுல நம்ம பகவானோட உலகத்தை அடைய முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.56 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஸ்ரீ வித்யா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சர்வ கர்மாணயபி சதா குர்வானோ மத் வியாபஸ்ரயஹ மத் பிரசாதாத் அவாப்னோதி சாஸ்வதம் பதம் அவ்யயம். எல்லா விதமான செயல்களிலும் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. அப்ப நம்ம எந்த செயல் நமக்குன்னு விதிக்கப்பட்டிருக்கோ அதை நம்ம செய்யறோம் இல்லைங்களா. அப்ப எல்லா விதமான செயலில் ஈடுபட்டிருந்தாலும், நமக்காக விதிக்கப்பட்ட செயல்கள் எல்லாத்தையும் நம்ம பண்ணாலும், எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ், பகவானோட பாதுகாப்புல நம்ம இப்ப இருக்கோம் இல்லைங்களா. பக்தின்னும் போது நம்ம பகவானோட பாதுகாப்புல இருக்கோம். எனது கருணையினால், பகவானோட அனுகிரகத்தால நித்தியமான அழிவற்ற இடத்தை, பகவானோட லோகத்தை நம்ம அடையிறோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பக்தி பண்ணணும், பற்றற்று இந்த உலகத்துல நம்ம கடமைகளை செய்யணும்ன்றத தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.58 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வித்யாலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மத்சித்த சர்வ துர்காணி மத்பரா சத்ரியஸ்யசி அதேசேத்வம் அஹங்காரன் நஷ்ரோஷ்யசி வினங்ஷ்யசி. நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்களையும் கடந்து விடுவாய். ஆனால் அத்தக உணர்வின்றி அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால், கிருஷ்ண உணர்வுல பக்தி மார்க்கத்துல பகவான் சொன்னபடிக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல நம்ம ஃபாலோ பண்ணோம்னா என்ன ஆகும்? பகவானோட அனுகிரகத்துல நம்ம பிரகலாத் மகாராஜருக்கு வந்த தடங்கள்லாம் மீறி அவங்க என்ன பண்ணாங்க? பாதுகாப்போட பகவானுக்கு பக்தி பண்ணி பகவான் லோகத்தை அடைஞ்சாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி நம்மளும் பகவானை அடைய முடியும். அப்படி இல்ல, நம்ம பகவான் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணாம நம்ம இருந்தோம் அப்படின்னா, பகவான் இன்னும் என் பேச்சு கேட்கல, அதனால நம்மளுக்கு நீ கஷ்டப்படுவ அப்படின்னு சொல்றாங்களா. இங்க என்ன ஆயிடுது? நம்மளோட எண்ணப்படி நான் எனது அப்படின்னு நிலைப்பாட்டில் நம்ம வாழும்போது அழிந்து விடுவாய்ன்றதுக்கு என்ன அர்த்தம்? பகவானை அடைய முடியாது. இந்த ஜட உலகத்திலே திரும்பி நம்ம பிறப்பிறப்பு சுழற்சியிலே ஆத்மா பந்தப்பட்டே இருக்கும். அதுதான் இருக்கலே ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் இல்லைங்களா ஆத்மாவுக்கு. அப்ப நம்ம பகவத்கீதையில பகவான் சொன்ன, இப்ப நம்மளே நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த மாதிரி இந்த இது பண்ணு, வாழ்க்கையில நல்லா வர முடியும் அப்படின்னு. இப்ப அவங்க அந்த மாதிரி கேட்காம
தவறான வழியில போயிட்டாங்க அப்படின்னா என்ன ஆகும்? வாழ்க்கையில அவங்க கஷ்டப்படுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரிதான் இப்ப பகவான் என்ன சொல்றாங்க, என்னோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி கிருஷ்ணவனோட பக்தி பண்ணுனா பகவானை நம்ம இந்த தடங்கள் எல்லாத்தையும் கடந்து நம்ம பகவானை அடைய முடியும். அதுக்கு பியூர் டிவோட்டிஸ் எல்லாம் உதாரணமா நம்ம பாக்குறோம். அப்போ அந்த மாதிரி இல்லாத பட்சத்துல மறுபடியும் நம்ம நான் எனதுன்ற நிலைப்பாட்டுல நம்ம அதர்மம் எல்லாம் செஞ்சுட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்? நம்ம இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில நம்ம தங்கிடுவோம், பகவானை அடைய முடியாது அப்படின்றதான் தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 18.16. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கீதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. स्वभावाजनो कौन्तेय निबद्धः स्वेन कर्मणा कर्तुं नेच्छसि यन्मोक्षात् करिष्यस्य शो அபிதத். மயக்கத்தின் காரணத்தால் எனது வழிகாட்டுதலுக்கு ஏற்ப செயல்பட நீ மறுக்கின்றாய். ஆனால் குந்தியின் மகனை உனது சுபாவத்தினால் வருத்தப்பட்டு நீ அதைப்படியே செயல்படுகிறாய். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 61 ஸ்லோகம் வாசிச்சு கொடுத்துருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஈஸ்வர சர்வபூதானாம் ருத்வேஷ அர்ஜுன திஷ்டதி பிரமயன் சர்வபூதானி யந்திரா திருஷ்டானி மயாய. அர்ஜுனா நீ சக்தியால் செய்யப்பட்ட ஜலசக்தியால் செய்யப்பட்ட எந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளின் பயணத்தையும் அவரவர் இதயத்தில் வீற்றுள்ள முழுவதும் கடவுளை வழிநடத்துகின்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப நம்மளோட இயல்புன்றது நம்மள என்ன பண்ணும், பக்தியில இருந்து பிரிச்சுக்கிட்டேதான் இருக்க பாக்கும். ஆனா நம்ம என்ன பண்ணணும், இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நம்ம வாங்கிட்டோம், பகவானோட அனுகிரகம் நமக்கு கிடைச்சிருக்கு இல்லைங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், பாகுபாடு தெரிஞ்சுக்கணும், சரி தவறு தெரிஞ்சு சத்துவ நிலையில இருந்து நம்ம பகவானோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபாலோ பண்ணும். அப்ப இங்க என்ன பண்றாங்க, இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், ஜடசக்தியால் செய்யப்பட்ட பகவானோட மெட்டீரியல் எனர்ஜி 7வது அத்தியாயத்துல பாத்தீங்களா, பஞ்சபூதங்கள் மனம் புத்தி அகங்காரம் 8 விஷயங்கள் கொண்டது என்னது பிரிந்த ஜடசக்தி அப்படின்னு பாத்தீங்களா? அப்படிப்பட்ட பகவானோட இந்த பகிரங்க சக்தி ஜடசக்தியினால செய்யப்பட்ட இயந்திரம் நம்மளோட சரீரம். அதுல நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், உயிர்வாழிகள்லாம் பயணம் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? தேவர்களா நம்ம என்ன பண்றோம், பயணம் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? பகவானோட எக்ஸ்டர்னல் எனர்ஜினால செய்யப்பட்ட இயந்திரத்துல ஆத்மா அமர்ந்துட்டு பயணப்பட்டுட்டு இருக்கோம். அவரவர் இதயத்தில் விட்டுள்ள முழுமுதற் கடவுளே வழி நடத்துகின்றார். நம்மளோட விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம என்ன சென்ஸ் கிராட்டிபிகேஷன் பண்ணணும்னு நம்ம ஆசைப்படுறோமோ, நம்ம எந்த கர்மங்கள் அதை அந்த ஆசை அடையணுன்றதுக்காக நம்ம என்னென்ன செயல்கள் செய்யணும், அதோட கர்மத்தெல்லாம் நம்ம அனுபவிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பகவான் என்ன பண்றாங்க, வழி நடத்துறாங்க நம்மளோட ஆசைப்படி அப்படின்றதுதான். அதனாலதான் நம்ம என்ன பண்ணிடணும், பகவானே ஆசைப்பட்டுருணும். அப்ப நம்ம பகவானே நம்ம அடைஞ்சிடுவோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 18.62 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்திராணி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சரணம் கச்ச சர்வபாவேன பாரத தத் பிரசாதாத் பராம் சாந்தி ஸ்தானம் பிராப்திஷ்யசி சாஸ்வதம். பரத வழி தோன்றலே, அவர்கள் முழுமையாக சரணடைவாயாக. அவரது கருணையால் தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாய். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப நம்ம என்ன பண்ணிட்டோம், இங்க பகவான் நம்மளோட இதயத்துல வீட்டிலிருந்து வழி நடத்துறாங்கன்னு நம்ம பாத்துட்டோம் இல்லைங்களா? நம்ம ஆசைக்கு ஏற்ப கட்டாயப்படுத்த மாட்டாங்க, என்னையே பக்தி பண்ணுன்னு உணர்ந்து பண்ணணும், அப்பதான் அது முழுமையான பக்தி இல்லைங்களா? அப்போ நம்ம இங்க என்ன பகவான் நமக்கு சொல்றாங்க, அப்படிப்பட்ட பரமாத்மா கிட்ட நம்ம என்ன பண்ணிக்கணுமா, சரணாகதி பண்ணிக்கணும். அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. அவரது கருணையால், பரமாத்மாவோட கருணையால நமக்கு என்ன கிடைக்கும், தெய்வீக அமைதி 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 சந்தோஷம் அதெல்லாம் நமக்கு நல்லபடியா கிடைக்கும். உன்னதமான நித்திய இடம் பகவானோட லோகம் அதுவும் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 18.63 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஆச்சாரம் குய்யதரம் மயா விவருஷித அசேஷேன எதேச்சசி ததா குரு. இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இங்கேயும் பகவான் என்ன பண்ணாங்க, இவ்வளவு தூரம் எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸையும் குழந்தைக்கு கொடுக்கற மாதிரி எல்லாம் கொடுத்துட்டாங்க. அப்புறமா பகவான் என்ன சொல்றாங்க, நீ செய்ய விரும்புவதே செய், கட்டாயப்படுத்தவே மாட்டாங்க. அவங்கள பிடிச்சு நம்ம என்ன பண்ணணும், அவங்க கிட்ட நம்ம பக்தி பண்ணணும். அதுதான் அங்க தாத்பரியம். இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை
இந்த ஜட உலக பிறப்பிறப்பு சுழற்சியில இருந்து ஒரு ஆத்ம விடுதலை அடையறதுக்கு தேவையான ஞானத்தை பகவான் நமக்கு கொடுத்திருக்காங்க இல்லைங்களா. நான் உனக்கு விளக்கியுள்ளேன். ரொம்ப சுக்ருதி நம்ம எல்லாருக்கும் நல்லபடியா கிடைச்சிருக்கு. இதை விட ஒரு சிறந்த ஞானமோ சிறந்த ஒரு சுக்ருத்தியோ நம்மளுக்கு கிடையாது இல்லைங்களா. அப்படி இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நல்லபடியா சிந்திச்சு நமக்கு எது சரி அதை நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டு நீ செய்ய விரும்புவதை செய். அப்ப நம்ம என்ன பண்ணணும், அந்த பக்கம் ஆபத்து இந்த பக்கம் போகணும்னா நல்லபடியா நம்ம போய்க்கணும். அதுதான் ஒரு இன்டெலிஜென்ஸ் இல்லைங்களா. அப்ப நம்ம என்ன பண்ணணும், செய்ய விரும்புவதை செய்யணும் போது நம்ம பகவான்கிட்ட சரணாகதி அடைஞ்சு பக்தி பண்ணணும். அப்படின்னும் நம்ம நல்ல நிலைப்பாட்டுல பகவானை அடைவோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.65 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மன்னனா பவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏ வைஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோசி மே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. டிரான்ஸ்லேஷன் வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி. எப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாக ஆகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப பகவான் நமக்கு ப்ராமிஸ் பண்ணிட்டாங்க இல்லைங்களா. பகவான் சும்மா சொன்னாலே நம்ம என்ன பண்ணிடணும், நல்லபடியா நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணிடணும். ஆனா பகவான் இங்க ப்ராமிஸே பண்ணிடுறாங்க. என்ன சொல்றாங்க, எப்பொழுதும் என்னை பற்றி நினைத்து மனசுல வேற எந்த ஆசையாவது இருந்ததுன்னா பந்தப்பட்டுரும். நமக்கு பகவானே நினைச்சுக்கிறோம் நித்தியமா எப்பயும். அததான் இங்க பாக்குறோம் இல்லைங்களா. அந்த எப்பையும் இடைவிடாது உறுதியோட அப்படின்றதெல்லாம் நம்ம எப்பயுமே பார்ப்போம். அதான் எப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாகி என்னை வழிபட்டு பகவானுக்கு வழிபாடு பண்ணி உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. பக்தி பண்ணணும். இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. இந்த மாதிரி நிலைப்பாட்டில் நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம செயல்கள் செஞ்சுக்கிட்டே நம்ம என்ன பண்ணணும், பக்தி பண்ணணும். நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் அர்ஜுனன் கூட இருந்து நம்ம எல்லாம் கேட்கிறோம் இல்லைங்களா. அப்ப நமக்கும் அது பொருந்தது. எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன் அப்படின்றத பகவான் நமக்கு குறிப்பிட்டு கொடுத்திருக்காங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.66 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி த்ரீ என்னையும் சேர்த்து என்னோட சேர்த்து 4 மெம்பர்ஸ் ரைஸ் பண்ணிருக்கோம் மாதாஜி இந்த ஸ்லோகம் படிக்கணும். எல்லாரும் ஸ்லோகம் மட்டும் வாசிக்கிறோம். அப்புறம் நான் தான் வரணும் மாதாஜி. அந்த ஸ்லோகம் ரொம்ப பிடிக்கும் மாதாஜி. சாரி, எல்லாருமே வாசிச்சுக்கிறோங்க. 4 பேரும் நம்ம வாசிக்கலாம். ஹரே தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. எல்லாருமே மியூட்லயும் வாசிங்க. வாசிக்கிறவங்க விருப்பப்படுறவங்க அன்மியூட்லயும் வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. சர்வதர்மான் பரித்யாஜ மாமேகம் சரணம் வ்ரஜ அகம் த்வம் சர்வ பாபேயோ மோக்ஷிஷ்யாமி மா சுஷ்யஹ. எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்று மட்டுமே தடைவாயாக. உன்னை எல்லா பாவங்களிலிருந்தும் நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. நான் ஒரு வாட்டி வாசிடுறேன் மாதாஜி. நான் ஒரு தடவை வாசிக்கிறேன் மாதாஜி. அவசியம் மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜெயந்தி மாதாஜி நீங்க ஃபர்ஸ்ட் வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சர்வதர்மான் பரித்யஸ்ய மாம் ஏகம் சரணம் வ்ரஜ அகம் த்வாம் சர்வ பாப்யேக மோக்ஷயிஷ்யாமி மா சுசக. எல்லா விதமான தர்மங்களில் இருந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் வ்ரஜ அஹம் த்வாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுசக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேற யாருக்கு வாசிக்க விருப்பமா? ஹரே கிருஷ்ணா. அப்ப எல்லா தர்மங்களையும் இது வரைக்கும் நம்ம நிறைய தர்மங்கள் ஃபாலோ பண்ணிருப்போம் இல்லைங்களா. குடும்ப வழக்கம் இல்லைன்னா சமுதாயத்தின் வழக்கம் அந்த மாதிரி நம்ம ஏதோ ஒரு தர்மங்களை நம்ம ஃபாலோ பண்ணிருப்போம். அப்போ ஏன்னா எதற்காக பகவான் வந்து எல்லா தர்மத்தையும் விட்டுட்டு என்னகிட்ட சரணாகதி மோட்சம் வேணும், இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில இருந்து விடுதலையாகி மோட்சம் வேணும் அப்படின்னா அது பகவானால மட்டும்தான் கொடுக்க முடியும் இல்லைங்களா. அப்ப அதனால பகவான் என்ன சொல்றாங்க, மத்த தர்மம் எல்லாம் இந்த ஜட உலகத்திலேயே பந்தப்பட்ட விஷயத்துல தான் அது ஈடுபடுத்தும். ஆனா மோட்சம்ன்றது மட்டும் என்னாலதான் கொடுக்க முடியும் இல்லைங்களா பகவானால. அப்படின்னு பகவான் என்ன சொல்றாங்க, எல்லா விதமான தர்மங்களையும் இந்த ஜட உலகத்துல பந்தப்படுத்தக்கூடிய தர்மங்களை எல்லாம் துறந்து என்னிடம் மட்டுமே பொசசிவ் ரொம்ப
பகவானுக்கு நம்ம மேல. என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக அப்படின்றத சொல்றாங்க. உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே அப்படின்றத சொல்றாங்க. நம்மளுக்கு பயம் இருக்கும் இல்லைங்களா, இவ்வளவு நாள் நம்ம ஃபாலோ பண்ணாமே விட்டுட்டோம்னா என்ன ஆகுறது அப்படின்லாம் விட வேணாம். ஆக்சுவலா நம்ம வந்து பக்தியில பியூர் நிலைக்கு வர வரைக்கும் நம்ம எந்த தர்மத்தையும் நம்ம கைவிடக்கூடாது. இப்ப நம்ம என்ன ஃபாலோ பண்றோமோ, ஆனா கிருஷ்ணனை முன்ன வச்சு நம்ம என்ன பண்ணணும், பகவானை முன்னிலைப்படுத்தி நம்ம அந்த தர்மங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் பொங்கலே நம்ம செலிப்ரேட் பண்றோம்னா கூட நம்ம வந்து பகவானுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃபர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சூரிய பகவானுக்கு நம்ம நல்லபடியா பொங்கல் செலிப்ரேஷன் பண்றது. அந்த மாதிரி நம்ம தர்மங்களை கைவிடணும்னு கிடையாது. ஏன்னா அதெல்லாம் என்னைக்கு தழைச்சு வரணும் இல்லையா. அப்ப அதனால நம்ம என்ன பண்ணணும், பகவானை முன்னிலைப்படுத்தி நம்ம பக்தி பண்ணணும், பகவானே சரணாகதி அடையணும் அப்படின்றதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனா எப்ப நம்ம நல்ல நிலைப்பாட்டுக்கு வந்துட்டோமோ அப்ப பகவான்கிட்டே கம்ப்ளீட் சரணாகதி. அதுதான் வந்து பகவான். ஏன்னா இங்க பகவான் என்ன சொல்லிருக்காங்க, என்னிடம் மட்டுமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. அந்த நிலைப்பாட்டை நம்ம அவசியம் செய்யணும் நம்ம வாழ்க்கையில. அப்ப இங்க நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, உன்னை எல்லா பாவ விலைகளிலிருந்து நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே அப்படின்றத சொல்றாங்க. இப்போ நம்ம இதுல ஒரு ஸ்டோரி ஒண்ணு பாத்துடலாம் 2 மினிட்ஸ்ல. இவங்க கோவர்தன் லீல ஸ்டோரி தான். அதுல என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, விரஜவாசிகள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, நந்தகோபர், யசோதம்மா, விரஜவாசிகள்லாம் எப்பயும் வருஷம் இந்திரனுக்கு பூஜை பண்ணுவாங்க. நம்ம பொங்கல் செலிப்ரேஷன் பண்றோம் இல்லையா, அந்த மாதிரி சூரியனுக்கு பண்றோம் இல்லைங்களா, நன்றி தெரிவிக்கும் விதமா அந்த மாதிரி அவங்க இந்திரனுக்கு பண்ணுவாங்க. அப்ப பகவான் வந்து எதனால இதெல்லாம் பண்றோம் போது இந்திரன் மழை கொடுக்குறாங்க. அதனால அந்த மழையினால நமக்கு நல்ல செல்வங்கள்லாம் கிடைக்குது, செழிப்பு கிடைக்குது. அதனால நம்ம நன்றி தெரிவிக்கும் விதமா பூஜை பண்றோம்னு சொல்லுவாங்க. உடனே அப்படியே அப்படின்னா கோவர்தன் மலைக்கு பண்ணலாம் நம்ம அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே வந்துட்டு எதனால அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாதிரி வந்து மழை தானே அந்த மேகங்கள்லாம் தடுத்து நிறுத்தி நம்மளுக்கு மழையை கொடுக்குது. அப்புறம் பசுமாடுகள் எல்லாமும் அங்கதானே போய் நல்லபடியா ஆகாரம் எடுத்துக்குது. நமக்கும் மலையிலேருந்து தானே எல்லா காய்கறி கனிகள்லாம் கிடைக்குது. அதனால நம்ம வந்துட்டு கோவர்தன மலைக்கு பூஜை பண்ணுவோம். சரி, கிருஷ்ணர் சொன்னா வேணாம்னு சொல்லுவாங்க விரஜவாசிகளா, கிருஷ்ணர் தான் பிரதானம் இல்லையா, சரின்னு சொல்லி செய்யறாங்க. உடனே கோவர்தனுக்கு பூஜை பண்ணதை பார்த்தோன்னே இந்திரனுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. என்னடா இந்த குட்டி பிள்ளை சொல்லி இவங்க எல்லாம் வந்து நமக்கு பூஜை பண்ணாம இந்த மாதிரி வந்துட்டு கோவர்தன் மலை பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உடனே சம்வர்த்திகா அப்படின்ற அந்த இது இருக்கு இல்லைங்களா, கிளவுட்ஸ், சம்மத்திகா மேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா தூண் மாதிரி மழை, அந்த இது துளிகள்லாம் இருக்குங்களாம். அதாவது பிரளயம் ஏற்படும் போது அந்த மாதிரிதான் இருக்குங்களாம், அந்த மழை தான் பெய்யுமா. அந்த மாதிரி ஒரு மழை, எல்லாம் அப்படியே வந்துட்டு வெறும் தண்ணியாலே அப்படியே முழுகிற அளவுக்கு. உடனே எல்லாரும் கிருஷ்ணர்கிட்ட போய் சரணாகதி பண்றாங்க. இந்த மாதிரி நம்ம கோவர்தன் பண்ணதுனால இங்க இந்திரனுக்கு கோபம் வந்து இந்த மாதிரி பண்றாங்க. உடனே பகவான் என்ன பண்ணாங்கன்னா, கோவர்தன் மலையே தூக்கி தன்னோட இடது கை சுண்டு வரலால தூக்கி அவங்க வந்துட்டு 7 நாள் அப்படியே வந்துட்டு தூக்கி பிடிச்சிருக்காங்க. அப்ப எல்லா விரஜவாசிகளும் அங்க பாதுகாப்பா இருக்காங்க. பக்கத்துல ராதாராணி, யசோதாமா, நந்த மகாராஜர் எல்லாம் இருக்காங்க. கிருஷ்ணனோட கண்ணு ராதாராணியே பாத்துட்டு இருக்குது. ஒரே ஃப்ளூட் வேற இல்லையா. அப்ப எல்லாரும் சந்தோஷமாவும் இருக்காங்க. அப்போ 7 நாள் வரைக்கும் இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, இந்திரனுக்கும் அந்த மாதிரி மழையெல்லாம் ஏன்னா அந்த மாதிரி மழை பெஞ்சா எல்லாமே அழிஞ்சிடும் இல்லையா. ஆனா இந்த மாதிரி பாதுகாப்போட இருக்காங்கன்னும் போதே தெரிஞ்சு போச்சு, இது கண்டிப்பா கிருஷ்ணர் தான், பகவான் தான், நம்ம அபச்சாரப்பட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்க, வந்து உடனே மன்னிப்பு கேக்குறாங்க. மன்னிப்பு கேட்டு அவங்களுக்கு பிரேயர் சொல்லுவாங்க. இது வந்து பாகவதத்துல இந்த பாஸ்ட் டைம்ஸ் உண்டு, சரிங்களா. அந்த மாதிரி இப்போ அதுதான் எந்த ஒரு தர்மமா இருந்தாலும் அதெல்லாம் விட்டுட்டு, ஏன்னா அதெல்லாம் நம்மள இந்த ஜட உலகத்துல பந்தப்படுத்தும். அதனால என்கிட்ட மட்டும் சரணாகதி அடைஞ்சேன்னா நான் உன்னோட பாபங்கள்ல இருந்து நான் உன்னை விடுவிக்கிறேன், பயப்படாத அப்படின்றத சொல்றாங்க. எப்படி விரஜவாசிகளை பாதுகாத்தாங்களோ மோட்சம் வேணும் அப்படின்ற பட்சத்துல நம்ம பகவான்கிட்ட சரணாகதி பண்ணணும். அதனால இது வந்து சரணாகதி ஸ்லோகம்னு சொல்லுவாங்க. இது அவசியம் எல்லாரும் மெமரைஸ் பண்ணி தினமுமே சொல்றது ரொம்ப சிறந்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 1867 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வித்யாலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதம் தே நாதபஸ்காய நா பக்தாய கதாசன நாசக்ஷுவஷே வாட்சியம் நச மாம் யோ அபஸ். இந்த ரகசிய குணம், இந்த ரகசிய ஞானம் தவம் இல்லாதவர்க்கோ பக்தி இல்லாதவர்க்கோ பக்தி தொண்டில் ஈடுபடாதவர்க்கோ என் மீது பொறுமையுள்ளவர்க்கோ ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப இந்த ரகசியம் பகவானோட உபதேசங்கள், ரகசியம் பகவானே சொன்னதும்
இத தவம் இல்லாதவங்களுக்கு சுக்ருதி நல்ல அந்த பல ஜென்மங்கள் தவம் பண்ணி இருந்தால் மட்டுமே நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் இல்லைங்களா? நம்ம தவம் இல்லாதவருக்கோ, பக்தி இல்லாதவர்களுக்கோ, பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ, அப்புறம் பொறாமை உள்ளவங்களுக்கு என்னைக்குமே இது விளக்கப்படக்கூடாது அப்படின்றத பகவான் நமக்கு குறிப்பிடுறாங்க. மத்தாஜி 18.68, 69 ஸ்லோகங்கள். हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण जानकीरामन प्रभु जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். பிரபுஜி, பிரணாம். யாயுதம் பரமம் குய்யம் மத் பக்தேஷு வபிதாஸ்யதி பக்திம் மயி பராம் கிருத்வா மாம் ஏவைஷ்யத் யசம்சயா. இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்துவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகிறான். நச தஸ்மான் மனுஷேஷு கஸ்ஸின் மே பிரிய கிருத்தம பவிதா நசமே தஸ்மாத் அந்நிய பிரியதரோ புவி. அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை. அவ்வாறு அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆகவும் முடியாது. ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, தேங்க்யூ பிரபுஜி. அப்ப இப்படிப்பட்ட மிகவும் ரகசியம், பரம ரகசியம் இல்லைங்களா? நமக்கு ஆத்மாவுக்கு இந்த ஜட உலக பந்தத்துல விடுதலை அப்படின்ற அந்த மிகவும் ரகசியமான ஞானம் பகவத்கீதைய பக்தர்களுக்கு யாரெல்லாம் விளக்கம் கொடுக்குறாங்களோ, நல்லபடியா தெரிவிக்கிறாங்களோ, அவங்களுக்கு தூய பக்தி தொண்டு நிச்சயம் அவங்க பகவானோட லோகத்தை அவங்க அடையிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி அவங்கள பகவானுக்கு எப்படி இருக்குமோ, ரொம்ப பிடிக்குமோ, அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் வேறு யாரும் இல்லை. ஏன்னா ஒரு ஜீவாத்மாவுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு விஷயமே பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் தான் இல்லைங்களா? அதை யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்கள பகவானுக்கு ரொம்பவே பிடிக்கும். அவ்வாறு அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆகவும் முடியாது அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். பிரபுபாதாவோட அனுகிரகத்துல நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? ஏன்னா இந்த உயர்ந்த ஞானத்தை உலகம் ஃபுல்லா கொண்டு போய் என்ன பண்ணிருக்காங்க, எல்லாரும் இப்ப எல்லா கண்ட்ரிலையும் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல கிருஷ்ண பக்தி பண்றாங்க அப்படின்னா அது பிரபுபாதாவோட அந்த ஒரு எண்டீவர் இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க அப்படின்னு நம்மளும் தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்மளும் என்ன பண்ணணும், அவங்களோட ஃபுட் பிரிண்ட்ஸை நம்மளும் ஃபாலோ பண்ணணும். எல்லாருக்கும் கொண்டு போய் இந்த கிருஷ்ண பக்தி நம்ம சேர்க்கணும். அதனால நிறைய எல்லாருக்கும் அவங்களை சுத்தி யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாம் சொல்லுங்க. இந்த மாதிரி பகவத்கீதை கிளாஸ் நமக்கு கிடைச்ச இந்த நன்மை எல்லாருக்கும் கிடைக்கட்டும். எல்லார்ட்டையும் போய் சொல்லுங்க இந்த மாதிரி பகவத்கீதை கிளாஸஸ் நடக்குது அப்படின்றது. கண்டிப்பா இதை விட ஒரு சிறந்த ஒரு விஷயம் வேற எதுவும் இருக்காது. வெறும் பெரியவங்களுக்கு மட்டும் இல்ல, குழந்தைங்களுக்கும் இருக்குன்றதையும் சொல்லுங்க. இதுவும் என்னது, நம்ம மத்தவங்களையும் கிருஷ்ண பக்தியில கொண்டு வர்றதுக்கான ஒரு விஷயம் தான் இல்லைங்களா? அதனால அவசியம் எல்லாருக்கும் சொல்லணும்ன்றது எங்களோட ரெக்வெஸ்ட். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.70 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। इंद्राणी माताजी हरे कृष्णा। ஹலோ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரு நிமிஷம். அத்தியட்சதே சயைமம் தர்மியம் சம்வாதம் ஆவயோ ஞான யக்ஞேன தேனாகம் இஷ்டஷாம் இது மேமதி. மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ இந்த மாதிரி புனிதமான உரையாடல் இல்லைங்களா? நம்ம நிறைய கான்வர்சேஷன், நிறைய இப்ப டிவில எல்லாம் பார்ப்போம், நிறைய நியூஸ்ல அது மாதிரிலாம் நிறைய என்னது வாக்குவாதம், பேச்சுவார்த்தை எல்லாம் நடக்கும். நம்மளே நிறைய பேர் எல்லாம் பேசும் இந்த பௌதிக விஷயங்கள்லாம் பத்தி. ஆனா அதெல்லாம் உயர்ந்ததானா? கிடையாது. எது இருக்கலே உயர்ந்தது உத்தம ஸ்லோகங்கள் எது? உன் புனிதமான உரையாடல்னா இந்த மாதிரி பகவான் பக்தர்கள் பாகவதத்துல சுகதேவ கோஸ்வாமி, பரிஷித் மகாராஜர், விதுரர், மைத்ரேயர் இப்பெல்லாம் நிறைய பேர் உரையாடல் பண்றாங்க இல்லைங்களா? இதெல்லாம் தான் உயர்ந்த உரையாடல், புனிதமான உரையாடல். ஏன்னா இதெல்லாம் நமக்கு தெளிவை ஏற்படுத்துது இல்லைங்களா? நமக்கு ஞானத்தை கொடுக்குது. அப்படின்போது நமது இந்த புனிதமான உரையாடலை இப்ப பகவானுக்கும் அர்ஜுனருக்கும் நடந்த புனிதமான உரையாடலை யாரெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு அறியாமை போயிட்டு ஞானம் விருத்தி ஆகும் இல்லைங்களா? அப்ப அவங்க என்ன பண்ண ஆரம்பிப்பாங்க, பகவானுக்கு பக்தி செய்ய ஆரம்பிப்பாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.71 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। शर्मिला माताजी हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। श्रुतावान अनस्युष स शृणुयात् अभियो नरः असो अभिमुक्त शुभांगल லோகான் பிராப்னுயாத் புண்ணிய கர்மானாம். மேலும் நம்பிக்கையுடன் பொறுமையின்றியும்
பொறாமையின்றியும் இதனை யார் ஒருவன் கேட்கிறானோ அவன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப இங்க நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்பிக்கையோட, சரிங்களா, நல்லபடியா பொறாமையின்றி, ஏன்னா பகவான் ரகசியம் சொல்லியிருக்காங்க, அவங்களோட ஆப்புலன்சஸ், அவங்களோட அந்த வெல்த் அதெல்லாம சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. அப்ப பொறாமையின்றி இதனை யாருனவன் கேட்கின்றானோ, எல்லாமே பகவான்கிட்ட தான் உருவாகி இருக்குன்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், உயர்ந்த ரகசியம். அப்ப இதெல்லாம் நம்பிக்கையும் வரணும். பொறாமையின்றி கேட்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன ஆகும், கேட்கிறவங்களுக்கு பாபங்கள்லாம் தொலைஞ்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றனர். உயர்ந்த லோகத்துக்கு, கேட்கும் பட்சத்துல உயர்ந்த லோகங்களுக்கு அவங்க போறாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.73 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீவித்யா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுன உவாச்ச நஷ்டோ மோக ஸ்மிருதி லப்தா த்வத பிரசாதன மயாச்யுத ஸ்திதோ நிஸ்மி கத சந்தேகः கரிஷ்யே வசனம் தவ. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரை, வீழ்ச்சி அடைந்தவரோ எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையானால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்து விடுபட்டு நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின்படி செயற்பட தயாராக உள்ளேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம எல்லாம் அர்ஜுனர் கூட இருந்து கேட்கிறோம் இல்லைங்களா பகவத்கீதைய. அர்ஜுனர் என்ன சொல்லிருக்காங்களோ அதே நிலைப்பாடுதான் நமக்கும் இல்லைங்களா. அப்ப என்ன சொல்லிருக்காங்க, எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, அச்சுதா அப்படின்னு சொல்லுவாங்க, வீழ்ச்சி அடையாதவங்க அப்படின்னு அர்த்தம், சரிங்களா. எனது மயக்கம் தற்போது நீங்கி விட்டது. நமக்கும் தெளிவில்லாம இருந்தோம் இல்லைங்களா, எது சரி எது தவறு, தர்மம் அதர்மம், என்ன செயல் செய்யணும், என்ன குணத்துல இருக்கணும், யாருக்கு பக்தி பண்ணணும், எப்படி பக்தி பண்ணணும், இதெல்லாம் தெரியாம இருந்தோம் இல்லைங்களா. அப்ப இப்ப நம்ம இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ரகசியத்துல ரகசியம், உயர்ந்த ஞானம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ நமக்கும் என்ன ஆயிருக்கு, இப்போ அந்த மயக்கம் தீர்ந்துருச்சு. பகவானுக்கு கம்ப்ளீட்டா சரணாகதி பண்ணணும். ஏன்னா சர்வதர்ம பரித்யக்ஷ ஸ்லோகம் நம்ம பார்த்துட்டோம். அப்ப நமக்கும் மயக்கம் தெளிவடைஞ்சிருச்சு இல்லைங்களா. தங்களது கருணையினால் எனது நினைவினை மீண்டும் பெற்றுவிட்டேன். இது வரைக்கும் நம்ம என்ன நினைவுல இருந்தோம், இந்த சரீரமே பிரதானம், இந்த சரீரம் சார்ந்த விஷயங்களே பிரதானம் அப்படின்னு நம்ம வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தோம் இல்லைங்களா. ஆனா இப்ப நம்மளோட உண்மையான நினைவு என்ன, ஆத்மஸ்வரூபம், அழியாத ஆத்மா, எப்பயும் பகவானுக்கு பக்தி செய்யறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அப்ப அந்த நினைவு நமக்கு இப்போ மீண்டும் பல ஜென்மங்கள்லாம் மறந்து இருந்த அந்த நினைவு மீண்டும் நமக்கு வந்துருச்சு. எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு இப்ப நமக்கு சந்தேகங்கள்லாம் எதுவும் கிடையாது. ஃபோக்கஸ்டா பகவான் பக்தின்றது தெரிஞ்சுக்கிட்டோம். நான் தற்போது உறுதியுடன் உள்ளேன். இந்த நிலைப்பாட்டுல நம்ம என்னைக்கு என்ன பண்ணணும், உறுதியோட இருந்து பக்தி பண்ணால் நம்ம என்ன பண்ண முடியும், பகவானையே அடைய முடியும் இல்லைங்களா. உறுதியோடு உள்ளேன். தங்களது உபதேசங்களின் படி நமக்கு எப்படிலாம் செயல்கள் செய்யணும், என்ன குணத்துல இருக்கணும், எப்படி பக்தி பண்ணணும் அப்படின்றதெல்லாம் பகவான் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. அப்ப அர்ஜுனர் அவங்களே பிரம்ம பரந்தாமன் ஏத்துக்கிட்டாங்க இல்லைங்களா. அப்ப அந்த நிலைப்பாட்டுல பகவான் சொன்ன உபதேசங்களின் படி அவங்களே சர்வகாரண காரணம்ன்றது சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம இதெல்லாம் நல்லபடியா புரிஞ்சு நம்ம என்ன பண்ணணும், நம்ம அதை ஃபாலோ பண்ணணும். தங்களது செயல்பட தயாராக உள்ளேன். இந்த நிமிஷத்துல நம்ம பகவத்கீதையில கொடுத்த இன்ஃபர்மேஷன் படி தெளிவா நம்மளோட செயல்களை செஞ்சு வாழ்க்கை நல்லபடியா கடமையோட பக்தியும், சரிங்களா, பக்தியோட கடமை எல்லாம் சேர்த்து நம்ம செஞ்சு நம்ம பகவானை அடையணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.74-75 ஸ்லோகங்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சஞ்சய உவாச இத்யகம் வாசுதேவஸ்ய பார்த்தஸ்ய ச மகாத்மனக சம்வாதம் இமம் ஔஷ்ரௌஷம் அத்புதம் ரோமஹர்ஷனம். சஞ்சயன் கூறினார், இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மர்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்களால் எனக்கு மயிர்கூச்சம் ஏற்படுகின்றது. பிரசாதத் ருதுவான் ஏதத் குஹ்யம் அகம் பரம் யோகம் யோகேஸ்வராத் கிருஷ்ணாத் சாகாத் கதயத ஸ்வயம். வியாசரின் கருணையால் யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப சஞ்சய்ன்னு சொல்றாங்க,
திருதராஷ்டிரர்கிட்ட சொல்றாங்க. சரிங்களா? இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். மகாத்மாக்கள் இல்லைங்களா? பகவான் அவங்களோட உன்னதமான சீடர், அவங்ககிட்ட இருந்து உரையாடல். அதன் அற்புதமான விஷயங்களால் எனக்கு மயிர்கூச்சம் ஏற்படுகிறது. ரொம்ப அவங்களுக்கும் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்காங்க. வியாசரின் கருணையால், வியாசரால தான் அவங்களுக்கு இந்த பாக்கியம் கிடைச்சது இல்லைங்களா? யோகங்களின் இறைவரான கிருஷ்ணர், யோக சக்திகளே நிலை பெற்று இருக்கிற, அதாவது சுப்ரீம் யோகின்னு சொல்லுவாங்க பகவானே. சரிங்களா? அப்படி நிலை பெற்ற இறைவன் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் தாமே நடத்திய, வேற யார் மூலியமாவோ கொடுக்கறது மத்த கிரந்தங்கள், ஆனா பகவத்கீதை பகவானே கொடுத்த கிரந்தம் இல்லைங்களா? ஆதி மூலம் இல்லைங்களா? பகவான் அவங்களே நடத்திய மிக மிக ரகசியமான உரையாடல் யாருக்கும் சீக்கிரத்துல கிடைக்காது இல்லைங்களா? அப்படிப்பட்ட மிகவும் ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன் அப்படின்றத சஞ்சயன் குறிப்பிடுறாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.76 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. 76 மாதாஜி. எஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ராஜன் சம்ஸ்ருத்ய சம்வாதம் இமம் அத்புதம் கேசவார்ஜுனயோ புண்ணியம் அரிஷ்யாமி ச முகுர்முகி. மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனுக்கும் இடையே நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகின்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இப்போ சஞ்சயன் என்ன சொல்றாங்க, இதுவும் நமக்காகவே சொல்றதுதான் இது எல்லாமே இல்லையா? அப்படின்னு மாதிரி என்ன சொல்றாங்க, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனுக்கும் இடையே நடந்த இந்த ஒரு அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து, இப்போ பொதுவா பகவத்கீதை யாராவது தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, தெரியும், அதுல கர்மயோகம், ஞானயோகம், அஷ்டாங்க யோகம், பலனை எதிர்பார்க்காம செயல் பண்ணணும்னு சொன்னாங்க அப்படின்னு மேலோட்டமா சொல்றது உண்டு இல்லைங்களா? ஆனா அப்படி கிடையாது. உணர்ந்து அது நம்ம வாழ்க்கையில நம்ம அதை கொண்டு வரணும். அதுதான் உண்மையா நம்ம பகவத்கீதையை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோன்றது அர்த்தம் இல்லைங்களா? அப்ப இங்கேயே என்ன சொல்றாங்க சஞ்சயன், இந்த புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து, பகவான் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்றதை நினைச்சு அர்ஜுனருக்கும் அவங்களுக்கும் அந்த உரையாடலை நினைச்சு ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகின்றேன். இது நம்மளுக்கு ஆன்மீகத்துல மட்டும்தான், கிரந்தத்துல பகவான் பத்தின விஷயம் மட்டும்தான் நமக்கு இது உப்பக்கிட்டாலும் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அர்ஜுனனும் அதான் சொன்னாங்க இல்லைங்களா, பாக்குறதெல்லாம் எனக்கு நீங்களா தெரியணும், அது என்னன்னு சொல்லுங்க, அதை உங்ககிட்டே இருந்து கேட்கறது எனக்கு தேனை சுவைக்கிற மாதிரி இன்பமா இருக்கு அப்படின்றத சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? ஆனா இதே நம்ம நேத்தி வச்சு நியூஸ் பேப்பர், அதுக்கு முன்னாடி நேற்று நியூஸ் பேப்பர் நம்ம படிச்சுட்டோம்னா திரும்பி படிச்சோம்னா நம்மளுக்கு பிடிக்காது இல்லைங்களா? அதுல எனக்கு தெரியும் அப்படின்னு விட்டுருவோம். ஆனா இதுதான் அந்த தெய்வீகமான டிரான்சென்டென்டல் அப்படின்றது இதுதான். எத்தனை தடவை பகவத்கீதை பாகவத்தை நம்ம படிச்சாலுமே நமக்கு அந்த இன்பம் அதை நம்மளால சுவைக்க முடியும் அப்படின்றத சஞ்சயன் மூலியமாவும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.78 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கீதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யத்ர யோகேஸ்வர கிருஷ்ண யத்ரோ பாதோ தனுத்தர தத்ர ஸ்ரீ விஜயோ பூதி துருவா நிதிர்மதிர்மம. யோகியில் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கிறாரோ, உன்னத வில்லன் அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமா வலிமையும் ஞானம் இருக்கும் என்பது என் அபிப்பிராயமா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப யோகிகளின் இறைவர் சுப்ரீம் யோகி பகவான், சரிங்களா? எல்லா யோகங்களின் இறைவன் பகவான் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனரும் ரொம்ப திறமையான வில்லாளி இல்லைங்களா? அவங்க எங்கெல்லாம் இருக்காங்களோ, பகவானும் உங்களுடைய டிசைப்பிளும் பக்தனும் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த இடத்துல மறுபடியும் இங்கதான் நம்ம கரெக்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். செல்வம்னு சொல்லியிருக்காங்க, வெற்றின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அசாதாரணமான வலிமை, நியாயம், இதெல்லாம் நம்ம பகவத்கீதை கேட்டு மறுபடியும் இந்த ஜட உலகத்துல நம்மளுக்கு நிறைய வெல்த் கிடைக்கும், நம்ம எடுத்த எண்டிவர்லாம் நம்மளுக்கு வெற்றியே கிடைக்கும், நல்ல உத்தியோகம் கிடைக்கும், நல்ல குழந்தைங்களுக்கு எல்லாம் திருமணம் எல்லாம் ஆகும், அப்படிலாம் நம்ம நினைச்சோம்னா பகவத்கீதை மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து படிக்கணும்னு அர்த்தம். சரிங்களா? ஏன்னா இது எல்லாமே நமக்கு எதுக்காக வேணும்? மறுபடியும் இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நம்ம யோசிக்க கூடாது, பக்திக்கு யோசிக்கணும். நமக்கு பக்தியில எந்த இடையூறும் வராத அளவுக்கு செல்வம், பக்தியில வெற்றி, அசாதாரணமான வலிமை, பக்தி பண்றதுக்கு நம்மளுக்கு மன உறுதி வேணும் இல்லையா? அதுக்கான வலிமை, நியாயம், தர்மம் என்னைக்கும் நம்ம கிட்ட
இருக்கணும். யாரு எங்கெல்லாம் இருக்கிறாங்க, பகவானும் அர்ஜுனரும் இருக்கிற இடத்துல எல்லாம் இதெல்லாம் நமக்கு கண்டிப்பா கிடைக்கணும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதான் சஞ்சய்னு சொல்லியிருக்காங்க. பகவானும் அர்ஜுனனும் உள்ள இடத்துல எல்லாம் கண்டிப்பா செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம் அப்படின்ற நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பக்திக்கு ஏதுவான விஷயங்களை நம்ம எடுத்துக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, நம்ம பலஸ்ருதி வாசிச்சிங்களா துர்கா மாதாஜி? हरे कृष्ण माताजी। हरे ओम तत्सत् इति श्रीमद् भगवद गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योग शास्त्रे श्री कृष्णार्जुन संवादे मोक्ष संन्यास योगो नाम अष्टादशोऽध्यायः। सर्वं श्री कृष्ण। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம 18வது அத்தியாயத்தை பகவானோட அனுகிரகத்துல, பரம்பரையோட அனுகிரகத்துல நம்ம நல்லபடியா முடிச்சிருக்கோம். வஞ்சகல்பத்ருபஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானம் பாவனே வைஷ்ணவ நம்ம அனந்த கோடி வருஷத்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஏதும் தவறுகள் இருந்தால் என்னோட அறியாமையை சாரும், நன்மைகள் இருந்தா பகவானுக்கும் குருவுக்கும் பரம்பரைக்கும் சமர்ப்பிக்கின்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண.